வரவேற்கிறேன். பிரேயர் சொல்லி ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் பத்மா பத்தாஜி மியூட் பண்ணிக்கோங்க. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपदाय विष्णुप्रदाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यतादिसुतारिणे. जय श्री चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், இந்த செஷனுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லோரையும் மீண்டும் ஒரு முறை வருக அப்படின்னு சொல்லி வரவேற்கிறேன். ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன். கிளியரா இருக்குதா? கிளியர் இருக்கு. வாய்ஸ் ஆடிபிளா இருக்குதா? ஆடிபிளா இருக்கு. மாதாஜி நேத்து யாரோ கேட்கல அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவங்கள கேக்குறேன். ஆடிபிளா இருக்கா என்னோட வாய்ஸ்? மாதாஜி நேத்திக்கு அவருக்கு கேட்டுது, ஆனா அவர் வேற வேலையில இருந்ததுனால சரியா அதை கவனிக்க முடியலன்னு சொன்னாங்க. சரி, ஓகே ஓகே, சரி மாதாஜி, தேங்க்யூ. அத்தியாயம் 18, மோட்ச சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை. இந்த சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். அர்ஜுன உவாச்ச சந்நியாசஸ்ய மகாபாஹோ தத்வம் இச்சாமி வேதிதும் தியாகஸ்ய ரிஷிகேஷ ருதக்கேசி நிஷூதனக. அர்ஜுனன் கேட்கிறாரு, பலம் பொருந்திய புயங்களை உடையவரே. எப்பவுமே பகவான் தான் சொல்லிட்டு இருப்பாரு இல்லைங்களா? அர்ஜுனனை ரொம்ப பெருமையா பேசிட்டு இருப்பாரு. இப்ப அதேத அர்ஜுனன் திருப்பி சொல்றாரு, பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். தியாகம்னா என்ன, சந்நியாசம்னா என்ன, இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேக்குறாரு.
கேசி என்னும் அசுரனை கொன்றவரே. கேசிங்கிற அரக்கன் குதிரை வடிவில வந்தாரு. அதனாலதான் அவருக்கு கேசவன் அப்படின்னு பேரு. இன்னொன்னு கூட சொல்லலாம், கிளேசம். கிளேசம் அப்படின்னா நம்முடைய பாவங்களை அழிக்கின்றவர். எப்படி கேசிங்கிற அரக்கனை அழித்தாரோ அதே மாதிரி நம்முடைய பாவங்களையும் அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் பகவான். அதனால அவருக்கு கேசவன் அப்படின்னு பேரு. கேசி என்னும் அசுரரை கொன்றவர்களே. புலன்களின் அதிபதியே. ரிஷிகேஷா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா டைரக்டர் ஆஃப் சென்சஸ். நம்முடைய புலன்களை வழி நடத்துபவர். சோ நம்முடைய புலன்களை கட்டுக்குள் வைத்திருப்பவர் அப்படின்னு அர்த்தம் ரிஷிகேஷா அப்படின்ட்டு. சோ இந்த ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பகவான் கிட்ட நம்ம சார்புல நமக்கு பின்னாடி ஏற்படக்கூடிய டவுட் எல்லாம் பகவான் கிட்ட அர்ஜுனர் முன்னாடியே கேட்டு நமக்கு எல்லாம் தெளிவாக்கி கொடுக்கிறார். அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். இதுல பகவான் ஆன்சர் பண்றார் அர்ஜுனுடைய கொஸ்டினுக்கு. ஸ்ரீ பகவானுவாச்ச காம்யானம் கர்மணாம் ஞாசம் சந்நியாசம் கவயோ விதுக சர்வ கர்ம பலத்யாகம் பிராசுஸ்தியாகம் விசக்ஷனா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. சோ பெரியவங்க என்ன சொல்றாங்க, ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆசையை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல். சோ ஆசைப்பட்டு அதுக்காக நம்ம முயற்சிகள் செஞ்சு நிறைய காரியங்கள் செய்யறோம் இல்லையா, அந்த மாதிரி ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை நான் இனிமே செய்ய மாட்டேன் அப்படின்னு துறந்துடுறோம் இல்லைங்களா, தியாகம் பண்ணிடுறோம் இல்லைங்களா, அதுதான் சந்நியாசம் அப்படின்னு சான்றோர்கள் சொல்றாங்க. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். அப்போ எந்த செயல்கள் செய்தாலுமே சரி, அந்த செயல்களுடைய ரிசல்ட்ஸ், அந்த செயல்களுடைய பலன்கள், அந்த செயல்கள்ல கிடைக்கக்கூடிய லாபங்கள், இதை எல்லாமே எனக்கு வேண்டாம், அதை தியாகம் பகவானுக்கே அர்ப்பணம் பண்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் தியாகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. செயல்களை துரத்தல், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம், அந்த செயல்களின் பலன்களை துரத்தல் தியாகம் அப்படின்னு ரொம்ப தெளிவா இங்க பகவான் நமக்கு சொல்லியிருக்காரு. சோ பலன்களுக்காக பலன் எதிர்பார்த்து பலன் நோக்கி செயல்படக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஹிரண்யகசிபு என்ன பண்ணாரு, தேவர்களை துன்புறுத்துவதற்காக அந்த மாதிரி யாகங்கள் செய்யறது. அப்புறம் கடைசியில பிரம்மா கிட்ட பிரம்மா வேண்டி யாகங்கள் செய்தார். கடைசியில என்ன நடந்தது, பகவானால் கொல்லப்பட்டார். சோ சில பேர் என்ன செய்வாங்க, சொர்க்கலோகம் போகணும் அப்படிங்கிறதுக்காக யாகங்கள் செய்வார்கள். சில பேர் இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏதாவது ஒரு ஆசையை அடிப்படையாக வைத்து அந்த மாதிரி செயல்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தின் கருத்து. எல்லா விதமான பலன் நோக்கு செயல்களையும் இதை படிச்சிடலாம். வியாஜ்யம் தோஷவரித்யே கே கர்ம பிரஹூர்மனிஷீன யஜ்ஞதானவ கர்ம நத்யாஜ்யமதி சாபரே. எல்லா விதமான பலன் நோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும். சோ இதை செய்தால் நம்மளுக்கு தோஷம் வரும். சோ பலன் நோக்கு செயல்களை செய்வதால நமக்கு தோஷம் வந்துரும் அப்படின்னு அதை செய்வதை தவிர்த்து விட வேண்டும். ஆனாலும் எதை தவிர்க்க கூடாது அப்படின்னு பகவான் சொல்றாருன்னு பார்த்தா, யாகங்கள், அதாவது செல்ஃபிஷா யாகம் பண்ணக்கூடாது. இந்த லோக சேமத்துக்காக யாகங்கள் பண்ணலாம், கடமையாக நினைத்து பண்ணலாம். தானங்கள், தவங்கள், இந்த செயல்களை கைவிடக் கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சோ எதை கைவிடணும், எதை கைவிடக்கூடாது, பலன் நோக்கு செயல்கள்னால அந்த மாதிரி செய்கின்ற செயல்களை கைவிட வேண்டும். யாகங்கள், தானங்கள், தவங்கள், இது என்ன பர்பஸ்க்காக பண்றோம், கடமையா நினைச்சு பண்றோம் பாத்தீங்களா, அதை தவிர்க்க கூடாது அப்படின்னு சொல்றாரு பகவான். யக்னதானதவ கர்ம நத்யாஜ்யம் காரியம் ஏவ தத்
யக்னோ தானம் தபஸ்சைவ பாவனானி மனிஷினாம். யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. இப்போ விவாக யக்னம் பண்றோம் இல்லைங்களா? கல்யாணத்துல யக்னம் பண்றோம். அதை பண்ணாம இருக்க முடியுமா? இருக்க முடியாது இல்லைங்களா? சோ அந்த யக்னங்களை பண்ணிதான் ஆக வேண்டும். சோ எதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டோ, எதையெல்லாம் தவிர்க்க கூடாதோ, அந்த மாதிரியான யாகங்களை லோக சேமத்திற்காக பண்ணுகின்ற யாகங்கள், தானங்கள், தவங்கள் இத மாதிரி எதையுமே துறக்க கூடாது. அப்படிங்கிறது தான் இந்த இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இதனால என்ன பலன் அப்படின்னா, தூய்மையான ஆத்மாக்களை கூட தூய்மைப்படுத்தும். மிகச்சிறந்த ஆத்மாக்களை கூட. சோ அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய களங்கங்களை நீக்குகிறது இந்த யாகங்கள், தானங்கள், தவங்கள். ஏதான் அபிது கர்மாணி சங்கம் त्यक्त्वा பலானி ச கர்த்தவ்யானீதி மே பார்த்த நிஸ்திதம் மதம் உத்தமம். இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எப்படி செய்யப்படணும்? யாகமோ, தானமோ, தவமோ எதுவுமே பற்று இருக்கக்கூடாது. பற்று இல்லாம டிட்டாச்சா பண்ணணும். எந்த பலனையும் எதிர்பார்க்க கூடாது. நான் இன்னைக்கு பண்றேன், இவன் நாளைக்கு எனக்கு பண்ணுவான் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அதை இது இதை செய்வது என்னுடைய கடமை. இப்ப ஒரு குழந்தை நம்ம நம்ம குழந்தைய வளர்க்கிறோம், அதை படிக்க வைக்கிறோம், அதுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கிறோம். இதெல்லாமே நம்மளுடைய கடமையா நினைச்சு செய்யறோம் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் யாகமோ, தானமோ, தவமோ பண்ணும்போது இது என்னுடைய கடமை. பகவான் எனக்கு கொடுத்த கடமை. பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ்ல இதுவும் ஒண்ணு. அப்படிங்கிற நினைப்போட தான் செய்யணும். இதுதான் என்னுடைய முடிவான அபிப்பிராயம். சோ இதுதான் பகவான் அவருடைய ஒப்பீனியனை சொல்லிட்டாரு. இப்படி பண்ணினாதான் நல்லது அப்படிங்கிறத பகவான் சொல்றாரு. இங்க ஒரு இது கொடுத்திருக்கு. இது பின்னாடி என்ன அப்படின்னு பாப்பீங்க. இது முடியும் போது இந்த செஷன் முடியும் போது இது என்னன்னு பார்க்கலாம். 13ல பகவான் என்ன சொல்றாரு? பஞ்சைதானி மகாபாகோ காரணானி நிபோதமே சாங்கியே கிருதாந்தே புரோக்தானி சித்தயே சர்வ கர்மணாம். இன்னொரு ஸ்லோகமும் படிச்சிடுறேன். அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச ப்ருதக்விதம் விவிதா ச ப்ருதக் சேஷ்டா தெய்வம் சைவாத்ர பஞ்சமம். சோ இந்த 2 ஸ்லோகங்கள்ல பகவான் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். சோ எந்த செயல்கள் செய்தாலும் சரி, இந்த பாருங்க இங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி நிறைய வேலைகள், இங்கேயும் ஏதோ வேலைதான் நடந்துட்டு இருக்கு சரிங்களா? சோ எந்த விதமான செயல்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு என்ன தேவைன்னா 5 காரணங்கள் இருக்குது. ஒரு செயல் நடக்கணும்னா அதுக்கு 5 காரணங்கள். அதை என்னிடமிருந்து தெரிந்து கொள் அர்ஜுனா அப்படின்னு பகவான் சொல்றாரு. அது என்னென்ன அப்படின்னு அடுத்த ஸ்லோகத்துல சொல்றாரு. செயலுக்கான இடம். அது எந்த இடத்துல நடக்கிறது? அதுக்கு ஒரு இடம் தேவை இல்லைங்களா? சோ இங்க பாருங்க, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறது. சோ இது ஒரு இடத்துலதான் நடக்கிறது. சோ இத அப்போ செயலுக்கான இடம் ஃபர்ஸ்ட். அப்போ செய்பவன், அங்க பாருங்க செய்பவன் எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க, செய்யறவங்க. சோ அவங்க செய்யறவங்க. சோ பல்வேறு புலன்கள், அவங்க எதை கொண்டு செய்கிறார்கள்? அவர்களுடைய கைகள், கால்கள், கண்கள், இந்த மாதிரி புலன்களை யூஸ் பண்ணி செய்கிறார்கள். சோ பல்வேறு புலன்கள் 3வது காரணம். பலதரப்பட்ட முயற்சிகள், அதை செய்வதற்கு அவர்கள் நிறைய முயற்சிகள் செய்கிறார்கள். அது 4வது காரணம். இது இந்த 4மே ஜட காரணங்கள். அடுத்தது இறுதியாக கடைசியா யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா பரமாத்மா. சோ இவையே செயலுக்கான 5 காரணங்கள். சோ நான் தான் எல்லாம் செய்யறேன், நான் தான் கர்த்தா அப்படின்னு நம்ம நினைச்சுக்க கூடாது.
இந்த 5 காரணங்கள் இல்லாவிட்டால் எந்த செயலுமே நடைபெறாது அப்படின்னு பகவான் சொல்றார். தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மனம் கேவலம் தயக பஷ்யத் யத்ருத புத்திர் வானச பஷ்யதி துர்மதி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளது உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. சோ இந்த 5 காரணங்கள் இருக்கு. ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நான் தான் எல்லாம் செய்யறேன், நான் இல்லாட்டி இது செஞ்சிருக்கவே முடியாது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். நான் தான் எல்லாத்துக்கும் கர்த்தா அப்படின்னு நினைச்சுக்கிறோம். இந்த மாதிரி நினைக்கிறவன் அறிவிலியை முட்டாள் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அறிவுடையவன் அல்ல. சோ அவனுக்கு as it is உண்மையை காண முடியாது. அவனால என்ன உள்ளது உள்ளபடி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற அறியாமையில இருக்கிறான். ஞானம் நேயம் பரிஜ்ஞாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்மேதி த்ரிவித கர்ம சம்க்ரஹ. சோ அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. ஒரு செயல் நம்ம செய்யணும் அப்படின்னா அதை ஒரு தூண்டுதல் வேணும். ஏதாவது ஒண்ணு நம்மளை தூண்டணும். அது என்ன அப்படின்னு கேட்டா, எது நம்மளை தூண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறிவு, நம்மளுடைய அறிவு. அறியப்படும் பொருள், என்னத்தை செய்ய போறோம் அப்படிங்கிற அந்த அறியப்படும் பொருள், அறிபவன். சோ இந்த மூன்றும் தான் ஒரு செயலை தூண்டுவதற்கான காரணங்களாக இருக்கிறது. அப்போ இன்னும் 3 இருக்கு. அந்த செயலை செஞ்சு முடிக்கணும் இல்லைங்களா? அதுக்கு யார் ஹெல்ப் பண்றா அப்படின்னா நம்முடைய புலன்கள். நம்ம கிட்ட 5 புலன்கள் இருக்கு சரிங்களா? அந்த 5 புலன்கள் நம்ம என்ன செய்ய போறோமோ அந்த செயல் கர்மா, அப்புறம் செய்பவன்னா நாம சரிங்களா? இந்த மூன்றும் தான் செயலை உண்டாக்குபவை. இது சுய மதிப்பீட்டு நேரம் அப்படின்னா, இப்ப நம்ம இனிமே வர போற ஸ்லோகங்கள்ல நிறைய விஷயங்கள் பகவான் நம்மளுக்கு சொல்ல போறாரு. நம்ம அந்த எந்த ஸ்லோகத்துல நம்ம எதுல ஃபிட் ஆகுறோம் அப்படிங்கறது நீங்க குறிச்சுக்கிட்டே வாங்க. 3வது ஸ்லோகத்துல ஃபிட் ஆகுறீங்களா, 2வது ஸ்லோகத்துல ஃபிட் ஆகுறீங்களா, இல்ல 1வது ஸ்லோகத்துல ஃபிட் ஆகுறீங்களா அப்படிங்கறத நீங்க கணிச்சுக்கிட்டே வாங்க. கடைசியா டோட்டல் போட்டு பார்க்கும்போது நம்ம எந்த நிலைமையில் இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். சோ இங்க என்ன சொல்றாங்க, பின்வரும் எக்ஸ் ஸ்லைடுகளில் இருந்து நீங்கள் எந்த வகையின் கீழ் வருகிறீர்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு 1 3 முதல் உங்களை மதிப்பிடுங்கள். மிக குறைவானது மற்றும் 3 அப்படிங்கிறது மிக உயர்ந்தது, 1 அப்படிங்கிறது மிக குறைந்தது. நான் உங்களுக்கு சொல்றது புரியுதுங்களா? நீங்க அடுத்த ஸ்லைடு பார்க்கும்போது நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இங்க பாருங்க, இந்த இந்த ஸ்லோகத்தோட இந்த விளக்கத்துக்கு கீழே 3ங்கிற நம்பர் தெரிகிறதா? இங்க 2 தெரிகிறதா? இங்க 1 தெரிகிறதா? தெரியுது மாதாஜி. அப்போ நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இந்த 3ஐயும் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க இதுல ஒரு பேப்பர் பென்சில் எடுத்துக்கோங்க. இதுல நீங்க 3வதுல இருக்கீங்களா, 2வதுல இருக்கீங்களா, 1வதுல இருக்கீங்களா அப்படின்னு 3வதுல இருந்தா 3 அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்த ஸ்லைடுக்கு வரும்போது நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க பிளஸ் அப்படின்னு போட்டுட்டு அந்த ஸ்லோகத்துல என்ன வருதோ நம்பர் வருதோ எதுல நீங்க ஃபிட் ஆகுறீங்களோ அந்த நம்பரை குறிச்சுக்கிட்டே வாங்க. சரிங்களா? இது யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க செய்யுங்க. சரிங்களா? இது கம்பல்சரி கிடையாது. நம்ம எந்த இதுல இருக்கோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக சும்மா இங்க கொடுத்திருக்காங்க. 19வது ஸ்லோகத்துல ஞானம் கர்ம சகர்த்தாச த்ரிதைவ குணபேதத ப்ரோச்யதே குண சஞ்ஞானே யாதவத் ஸ்ருணு தான்யபி. இந்த 3 ஸ்லோகங்களுமே நான் படிச்சிடுறேன். 3 இல்ல 4 ஸ்லோகம். 20th சர்வபூதேஷு ஏனைகம் பாவம் அவ்யயம் ஈஷதே அவிபக்தம் விபக்தம்
सत्तेषु तज्ज्ञानं विद्धि सात्विकम् पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथक्विदान् वेति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसम् 22 यत्तु कृत्स्नत्व एकस्मिन् कार्योऽसक्तमहैतुकम् अदत्वार्थवत् अल्पं तदत्तामसम् उदाहृतम्. ஓகே, இந்த 4 ஸ்லோகங்களும் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல 19வது ஸ்லோகம். ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. அறிவுங்கிறது, செயல்ங்கிறது, செய்பவன் அப்படிங்கிறதுலயும் 3 வகை இருக்குது. அதை நான் உனக்கு இப்ப சொல்ல போறேன் அர்ஜுனா, நீ அதை கேளு அப்படின்னு பகவான் சொல்றாரு. சொல்லிட்டு இப்ப 20வது ஸ்லோகத்துல உயிர்வாளிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உயிர்வாளிகள், இப்போ மனிதர்கள் உயிர்வாளிகள் தான், மிருகங்கள் உயிர்வாளிகள் தான், பறவைகள் உயிர்வாளிகள் தான். சோ நிறைய மாதிரி பகவான் வகை வகையா உயிர்வாளிகளை பிரிச்சிருக்கிறாரு. ஆனா ஞானிகள், ஆச்சாரியர்கள் எப்படி அவங்களை பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தா எல்லோரையும் சமநோக்காக பார்ப்பார்கள். சோ எல்லோருடைய மனதிலும் பகவான் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். சோ அவங்களுக்கு நாய், பூனை, மனிதர்கள் எல்லாம் தெரிய மாட்டார்கள். ஞானிகளுக்கு, ஆச்சாரியர்களுக்கு அவர்களுடைய மனதில் இருக்கிற பரமாத்மா மட்டுமே தெரிவார். அப்ப எல்லாருமே ஈக்குவல் தானே. அப்போ அந்த மாதிரி யார் பார்க்கிறார்களோ அவர்கள் சத்துவ குணத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார் பகவான். 21வது ஸ்லோகத்துல எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாளிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இப்ப நம்மெல்லாம் என்ன நினைப்போம்? இது நாய், இது பூனை, இது மனிதன், இது கோழி அப்படின்னு தானே நம்ம நினைப்போம். சோ இந்த நம்மளுடைய அறிவு அவ்வளவுதான். சோ அந்த மாதிரிதான் நம்மளால நினைக்க முடியும். சோ இவங்க எல்லாமே ரஜோகுணத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது 22வது ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தா, எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. தமோகுணத்தோட அறிவு எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லி இருக்கேன். ஏதாவது 1-2 எக்ஸாம்பிள் சொல்லுங்க பார்க்கலாம். தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? சோம்பேறியா இருப்பாங்க. கரெக்ட் மாதாஜி, சோம்பேறியா இருப்பாங்க. சொல்லுங்க, நீங்க புரியல, கிளியரா சொல்லுங்க. இன்னோசென்ட்டா இருப்பாங்க. இல்ல மாதாஜி, சாப்பாடு ரொம்ப பழைய சாப்பாடு எல்லாம் சாப்பிடுவாங்க. கரெக்ட் பிரபு, கரெக்ட். அப்புறம் தூங்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் மயக்கத்திலேயே இருப்பாங்க. மயக்கத்திலேயே இருப்பாங்க மாதாஜி. எஸ், இந்த மாதிரி அவங்களுடைய அறிவு ஏதாவது ஒண்ண நினைச்சுக்கிட்டு அந்த அந்த அவங்களுக்கு உண்மையான அறிவுங்கிறதே கிடையாது. ஏதோ ஒரு மயக்கத்துல, ஏதோ ஒரு, இப்போ மயக்கம்னா ஏதாவது அவங்க பீட்ஸ் எல்லாம் நிறைய, இந்த போதை எல்லாம் நிறைய பயன்படுத்துவாங்க. சோ அந்த மாதிரி ஏதோ ஒரு மயக்கத்துல சில பேர் கனவு கண்டுகிட்டே இருப்பாங்க, சில பேர் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருமே போதை பழக்கம் அப்படின்னு சொல்ல முடியாது, சரிங்களா? சில பேர் சோம்பேறியா இருப்பாங்க, சில பேர் தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டு அதேதான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க அவங்களுக்கு உண்மையை உணர்ந்து கொள்ள முடியாது, அறியாமையில் இருப்பவர்கள். சோ அவங்க தமோ குணத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கறத நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். சோ இப்போ நீங்க நம்ம எந்த குணத்துல இருக்கோம் அப்படிங்கிறத அந்த நம்பர் போட்டுக்கோங்க, சரிங்களா? 23வது ஸ்லோகத்துல நியதம் சங்கரஹிதம்
अराहत्ते सदकृतम् अफलप्रसेनु कर्म यत्तत् सात्विकमुच्यते. இது 23வது ஸ்லோகம். 24வது ஸ்லோகம். யத்து காமேப்சுனா கர்ம சா சங்கரேன வா புன கிரியதே பகுலாயசம் தத்ராஜசம் உதாகிருதம் அனுபந்தம் க்ஷயம் ஹிம்சாம் அனபேஷ்ய ச பௌருஷம் மோகாத் ஆரப்யதே கர்ம யத்தத் தாமசமுச்யதே. இந்த 3 ஸ்லோகங்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகிறதோ அது சத்துவ குணத்தின் செயல் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இப்ப ஒரு யாகம் பண்றோம், அது எப்படி செய்வோம், அதுக்கு வேண்டியதெல்லாம் முதலே எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்குவோம். ஒரு டிசிப்ளின்டா அதுக்கு யார் யார் யாரெல்லாம் வரணும், அவங்க யார் பிராமணர்கள், அந்த என்னென்ன பொருள்கள் தேவை அப்படிங்கறதெல்லாம் நம்ம முதல்ல ஒரு கல்யாணமாகட்டும் ஒரு வீட்டுல விசேஷமாகட்டும் எதுவா இருந்தாலும் ப்ரீ பிளான்டு பண்ணி வச்சிருப்போம் இல்லைங்களா. அது ஒரு டிசிப்ளின்டா போட்டு இத்தனை மணிக்கு இது, இத்தனை மணிக்கு இது, இத்தனை மணிக்கு இது அப்படின்னு ஒரு டிசிப்ளின்டா பண்றோம் இல்லைங்களா. அது ஒழுங்குபடுத்தப்பட்ட செயல். சோ யாகங்கள் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்றதாங்க பற்றின்றி. சோ நம்மளுக்கு இது ஒரு கடமையா செய்யணும். இதுல ரொம்ப பற்று வச்சிருக்க கூடாது. அப்புறம் பலனை எதிர்பார்க்காமல் இதை செஞ்சா இது கிடைக்கும், எதையாவது வேண்டிக்கிட்டு நம்ம அந்த மாதிரி யாகங்கள் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. சோ அந்த மாதிரி யார் செய்கிறார்களோ அவர்கள் சத்துவ குணத்தில் இருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகிறதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது. நான் சொர்க்கலோகத்துக்கு போகணும், எனக்கு நீண்ட ஆயுள் வேண்டும், எனக்கு இந்த ஆசை நிறைவேறணும், அந்த மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு ஒரு பலனை எதிர்பார்த்து நம்முடைய ஆசைகளை திருப்தி செய்து கொள்வதற்காக செய்யப்படுகின்ற யாகங்கள் ரஜோகுணத்தில் செய்யப்படுகின்ற யாகங்கள். சோ அதுல அகங்காரம் தான் ஜாஸ்தி இருக்கும். சோ அது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இது செய்யக்கூடாது, இது நம்மளுக்கு நிறைவேறல அப்படின்னா துக்கம் தான், நம்மளுக்கு ஏமாற்றம் தான் நாளுக்கு கிடைக்கும். சோ அடுத்தது 25 எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகிறதோ அந்த செயல் தமோ குணத்தின் செயலாக கூறப்படுகிறது. அடுத்தவங்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, என்னுடைய சந்தோஷம் என்னுடைய இது மட்டும்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ சாஸ்திர விதி சாஸ்திரம் என்ன சொல்கிறதோ அதை அவர்கள் ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. அவங்க மனம் போன போக்கிலேயே மனசு என்ன சொல்லுதோ அதுபடி எல்லாமே நடப்பார்கள். சோ இந்த மாதிரி செய்யப்படுகின்ற செயல்கள் எல்லாமே தமோ குணத்தில் செய்யப்படுகிறது. சோ இந்த தமோ குணத்தில் செய்யப்படுகின்ற செயல்கள் எல்லாமே அறியாமையில் செய்யப்படுகின்ற செயல்கள். 26th ஸ்லோகம், 27th 28th இது என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். முக்த சங்கோனகங்வாதி கிருத்யுத் சாகவ சமன்விதாக சித்தய சித்தயோர் நிர்விகார கர்த்தா சாத்விக உச்யதே ராகி கர்ம ஃபல பிரேஷு லுப்தோ ஹிம்சாத்யவகோசிசி ஹர்ஷ சோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்தித அயுக்த பிரகிருத சப்த ஷடோ நைஸ்ருதிகோ அலச விஷாதி தீர்க்கசூத்ரீச கர்த்தா தாமச உச்யதே. இந்த 3 ஸ்லோகங்கள் என்ன சொல்கிறதுன்னு ஃபர்ஸ்ட் 26 என்ன சொல்லுகிறதுன்னு பார்க்கலாம். எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி, இயற்கை குணங்களின் தொடர்புனா எதை சொல்றாங்க, நம்மளுடைய அந்த சத்துவ ரஜஸ் தமஸ். சோ இந்த 3 குணங்கள் தான் நம்மை கட்டி போட்டு வச்சிருக்கு. இந்த குணங்களிலிருந்து யார் வெளியில வந்துட்டாங்களோ, அந்த குணங்களின் தாக்கங்கள் யாருக்கு இல்லையோ
அவங்க எப்படி இருப்பாங்க? அகங்காரம் இருக்காது. நான், எனது அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இருக்காது. உற்சாகத்தோட செயல்படுவாங்க. மன உறுதியுடன் செயல்படுவார்கள். ஸோ வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். வெற்றி வந்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் சரி. வெற்றி வந்தா சரி கடவுளுடைய அனுக்கிரகம். தோல்வி வந்தா ஓகே இதுவும் கடவுளுடைய அனுக்கிரகம் தான். ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் பகவான் இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாரு. அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க கடமையை செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த மாதிரி இருக்கிறவர்கள் சத்துவ குணத்தில் இருக்கிறார்கள். இப்போ 27 என்ன சொல்லுது அப்படின்னா, எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சோ நான் இன்னைக்கு இவ்வளவு லட்சம் இதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன். இதுல எனக்கு அடுத்த வருஷம் இதே நேரம் எனக்கு இவ்வளோ லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தை வச்சு நான் அங்க அதை வாங்க போறேன், இதை வாங்க போறேன் அப்படிங்கிற அந்த பேராசை. வேற யாருக்காவது ஒரு சின்ன நல்லது நடந்துட்டா கூட அவங்களுக்கு பொறுக்கவே முடியாது. பொறாமை. சோ அந்த மாதிரி தூய்மையின்றி மனசுல ஒரு நல்ல எண்ணங்களே இல்லாமல் சோ இன்ப துன்பங்களால் பாதிக்கப்பட்டு இன்பம் வந்தா ரொம்ப குதிக்கிறது, துன்பம் வந்தா துவண்டு விழுந்துடுறது. இந்த மாதிரி இருக்கிறவர்கள் ரஜோகுணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதுக்கு ஆப்போசிட்டாவே எல்லாமே செய்வாங்க. பௌதீக ஆசைகள் நிறைய இருக்கும். எதுலையுமே பிடிவாதம். நான் பிடிச்சதுக்குதான் 3 காலு. சரிங்களா? நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான் அப்படின்னு அவ்வளவு ஒரு பிடிவாதம். யாரு சொல்லுவதையும் அவர்கள் கேட்க மாட்டார்கள். பிறரை ஏமாற்றுவார்கள். சோ மத்தவங்களை இன்சல்ட் பண்றதுல அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. சோ வருத்தம் தோய்ந்தவரா எப்போதும் எதையாவது நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. சோ காலம் தாழ்த்துபவனாக அத 1 மணி நேரத்துல செய்ய வேண்டிய வேலைய 2 நாளா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பண்றேன், இப்ப பண்றேன் அப்படிங்கிற மாதிரி காலம் தாழ்த்தி கொண்டே இருப்பார்கள். சோ இவங்க எல்லாருமே தமோ குணத்தில் இருக்கிறவர்கள். இது எல்லாமே ஒருத்தர்கிட்டயே இருக்குமா அப்படின்னா இல்ல. எல்லாமே எல்லார்கிட்டயும் சிலதெல்லாமே கலந்துதான் இருக்கும் இல்லைங்களா? ஒரு சிலர்கிட்ட இருக்கும் இந்த 2, 3 குணங்கள், இன்னொருத்தர்கிட்ட 2, 3 குணங்கள் இருக்கும். சில நல்ல குணங்கள் எல்லாமே கலந்து இருக்கும். சரிங்களா? சோ இந்த மாதிரி இருக்கிறவர்கள் தமோ குணத்தில் இருக்கிறார்கள். 29, 30, 31, 32 இந்த 4 ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஸ்லோகங்களை வாசிச்சுறேன். புத்தேர் வேதம் த்ருதேஷைவ குணதஸ்திரிவிதம் ஸ்ருணு ரோச்யமான சேஷேன ருதக்வேன தனஞ்சய பிரவருத்திம் ச நிவృத்திம் ச கார்யாகார்யே பயாபயே பந்தம் மோஷம் சயாவேதி புத்தி சா பார்த்த சாத்விகி யயா தர்ம தர்மம் ச காரியம் சா காரியமேவ ச அயதாவத் பிரஜானாதி புத்தி சா பார்த்த ராஜசி அதர்மம் தர்மமிதியா மன்யதே தமசா வ்ருதா சர்வார்த்தான் விபரீதாம் ச புத்தி சா பார்த்த தாமசி. 29வது ஸ்லோகம் பொருள் இயற்கையின் முறையில் அடிப்படையில் 3 வகையான நுண்ணுணர்வு அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா என்ன அப்படின்னா 3 குணங்களுக்கு ஏற்ப 3 விதமான அறிவு, உறுதி இவற்றை பற்றி உனக்கு நான் விவரமாக கூறுகிறேன் கேள். அதாவது அறிவு, அறிவின் இலக்கு, அறிபவன் அப்படின்னு சொல்றாரு. சோ இத 3 குணங்களுக்கு ஏற்ப பிரிச்சிருக்கிறாரு. அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது? பிதாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது,
பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பது. சோ நம்ம பெரியவர்கள் வந்து எல்லாமே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் போயிருக்கிறாங்க. சாஸ்திரங்களும் நமக்கு நிறைய சொல்கிறது. எந்தெந்த செயல்களை செய்யக்கூடாது, எந்த செயல்களை செய்யலாம். சோ எதுக்கெல்லாம் பயப்படணும், எதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. சோ எதெல்லாம் வந்து இந்த பௌதீகத்தோடு நம்மை பந்தப்படுத்துகிற செயல்கள், எதெல்லாம் வந்து நம்மளுக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய செயல்கள், இந்த மாதிரியாக அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருக்கிறது. இந்த புத்தி வந்து ஒருத்தருக்கு இருந்தா அவங்க வந்து சத்துவ குணத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். பிரித்தாவின் மகனே, தர்மம், அதர்மம், செய்யத்தக்க செயல், செய்யத்தக்காத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது. யாருக்கு இத பத்தின அறிவு இல்லையோ அவங்க என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நல்லது எது, கெட்டது எது, இதை செய்யலாமா, இது செய்யக்கூடாதா, இது தர்மமா, அதர்மமா அப்படிங்கிறது எல்லாமே தெரியாது. சோ அந்த மாதிரி இருந்தா அந்த புத்தி உடையவர்கள் ரஜோகுணத்தில் இருக்கிறார்கள். அடுத்தது, அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோகுணத்தில் இருப்பதாகும். சோ இந்த தமோகுணத்தில் இருக்கிறவங்க வந்து அதர்மத்தை வந்து தர்மமா நினைச்சுக்கிறாங்க, தர்மத்தை வந்து அதர்மமா நினைச்சுக்கிறாங்க. எப்பவுமே வந்து அவங்களுடைய புத்தி முயற்சி எல்லாமே வந்து தவறான பாதையிலே இருக்கிறது. ராவணன் என்ன பண்ணார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? சீதா மாதாவை கடத்தி கொண்டு போய் வைத்திருந்தான். இது ஒரு அதர்மமான செயல். ஆனா அவனுக்கு வந்து அதர்மம் அதர்மம் இதை செய்யாதே செய்யாதே அப்படி அத்தனை பேர் எடுத்து சொன்னாலும் கூட அவனுக்கு அது தர்மமாக தெரிந்தது. சோ இதுதான் வந்து அறியாமையில இருக்காங்க, தமோ குணத்துல இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. 33, 34, 35 கிருத்யா யயா தாரயதே மன பிராணேந்திரிய கிரியா யோகேனாவ்யபிசாரிண்யா திருதி சா பார்த்த சாத்விகி யயா துதர்ம காமார்த்தான் கிருத்யா தாரயதேர்ஜுன பிரசங்கேன பலாங்ஷி திருதி சா பார்த்த ராஜசி யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விசாதம் மதமேவ ச ந விமுக்ததி துர்மேதா திருதி ச பார்த்த தாமசி. சோ இதனுடைய பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள். அந்த தீர்மானங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். பிரித்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவ குணத்தை சேர்ந்தது. அதாவது மன உறுதியோட இருக்கிறவர்கள் சத்துவ குணத்தில் இருக்கிறார்கள். அது எப்படிப்பட்ட மன உறுதி? அவங்களுடைய மனசுல ஒரு தீர்மானம் வந்துருச்சுன்னா அதை மாத்தவே முடியாது. சோ அப்படிப்பட்ட உடைக்க முடியாத மன உறுதி. யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவது. அவங்களுடைய மனசு, அவங்களுடைய இந்த உறுதி, மன உறுதி எல்லாமே யோகம். யோகம் அப்படின்னா என்ன? லிங்க் டு கிருஷ்ணா. சோ அவங்க வந்து பகவானுடைய அந்த கிருஷ்ணா கான்சியஸ்லயே இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்களுடைய மன உறுதியும் பாதுகாக்கப்படுகிறது. சோ வாழ்வு, மனம் மற்றும் புலன்களின் இயக்கத்தை அந்த மன உறுதி கட்டுப்படுத்துகிறது. சோ இந்த மாதிரி இருக்கிறவர்கள் சத்துவ குணத்தில் இருக்கிறார்கள். அவர்களுடைய மன உறுதியை எதுவுமே குலைக்க முடியாது. எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. சோ இன்னும் ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கும் மன உறுதி இருக்கு. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க? அவங்க வந்து பலநோக்கு செயல்களில் அவங்களுடைய மன உறுதியை வந்து ஈடுபடுத்துகிறார்கள். அவங்களுக்கு வந்து அதன் மீது வந்து பற்றுதல் ஜாஸ்தியாக இருக்கிறது. சோ அதனால அத்தகு மன உறுதி வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாக இங்க சொல்றாரு பகவான்.
அடுத்து மூன்றாவது பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பது. சோ அவங்களுக்கு எப்பவுமே கனவு கண்டுகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப நேரம் தூங்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்தது பயம். சோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டும் பயப்பட்டுக்கிட்டும் எப்பவுமே வருத்தத்தோடையும் தான் இருப்பாங்க. ஒரு மயக்க நிலையிலும் இருப்பார்கள். சோ இந்த மாதிரி அறிவற்ற இந்த மன உறுதி வந்து தமோ குணத்தில் இருப்பதாக பகவான் இங்க சொல்றார். 36ல சுகம் த்விதானிம் த்ரிவிதம் ஸ்ருணு மே பரதர்ஷப அப்யாசாத்ரமதே யத்ர சுகாந்தம் ச நிகச்சதி யத்த தக்ரே விசமிவ பிரணாமே எக்ஸ்கியூஸ் மீ यत्त तक्रे विषमिव प्रणाम एव रुदोमवम् तत्सुखं सात्विकं प्रोक्तम् आत्मबुद्धि प्रसादजम् विषयेन्द्रिय संयोगा यत्त तक्रे अमृतोमवम् परिणामे विषमिव तत् सुखं राजसंस्मृतिम् 39 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி வந்திருக்காங்க. ஓகே, கோ ஹோஸ்ட் பண்ணிட்டு. ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க விடுங்க, பரவாயில்ல. ஒரே ஒரு நிமிஷம் உங்களை கோ ஹோஸ்ட் பண்ணிட்டு நான் எடுக்கிறேன் மாதாஜி. வெல்கம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல நீங்க கண்டினியூ பண்ணும்போது என்ன நடுவுல, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன். முடிஞ்சப்பறம்னாக்கா உங்களுக்கு கஷ்டம் இருக்காது இல்லையா? சாரி, நான் இது மியூட்டாவே இருந்தேன். சாரி மியூட்ல இருந்தேன். வீடியோ மியூட்டா இருந்தது. இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஐ டோன்ட் வாண்ட் டு டிஸ்டர்ப் யூ. நீங்க முடிச்சிருங்க, அப்புறம் நான் வந்து என்னோட எக்ஸ்பிளைன் பண்றேன். குழந்தைகளுக்கும் அவளுக்கும் வந்து இதா இருக்குமே, ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடும் இல்லையா? கண்டினியூ பண்ணுங்க. பதம் 39. யதக்ரேசானுபந்தேச சுகம் மோகனமாத்மன நித்ராலஸ்ய பிரமோதத்தம் தத்தாமசமுதாஹுதம். சோ இந்த 3 ஸ்லோகங்கள்ல பகவான் என்ன சொல்றாரு? ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சோ ஆரம்பத்துல நமக்கு வீட்டுல வந்து பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, இது நல்லது, இதை செய், இதை செய்யாத அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் யங்ஸ்டர்ஸா இருந்தா இரிட்டேட் ஆவாங்க. அவங்களுக்கு வந்து பிடிக்காது. சோ அந்த விஷயம் எப்படி அப்படின்னா, எப்படி மூத்தோர் சொல்லும் முழு நெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் இல்லைங்களா? நம்ம நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டுருப்போம். அதை வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிடும்போது கொஞ்சம் துவர்க்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தண்ணி குடிச்சு பார்க்கும்போது ரொம்ப இனிப்பா இருக்கும். அந்த மாதிரிதான் விஷயங்கள் எல்லாமே, சாஸ்திரம் சொல்கிற விஷயங்கள், பெரியவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் விஷம் மாதிரி இருக்கும். அப்புறம் கடைசியில அமிர்தத்தை போன்று இனிக்கும். நம்மை வந்து தன்னுணர்விற்கு, சோ செல்ஃப் ரியலைசேஷனுக்கு நம்மளை வந்து ஸ்பிரிச்சுவல் பாதையில் நம்மை அழைத்து செல்லும். இந்த மாதிரியான குணம் வந்து சத்துவ குணம் அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. சோ எந்த சுகம் புலன்களுக்கும் புலனின்ப பொருள்களுக்கும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகிறதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகிறதோ, அந்த சுகம் ரஜோகுணத்தில் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. சோ நம்ம நிறைய விஷயங்கள் வந்து ஆசைப்படுகிறோம் நம்முடைய புலன்களை திருப்தி செய்வதற்காக. சோ அந்த மாதிரி செய்யப்படுகின்ற ஆசைப்பட்டு அந்த பொருள் கிடைக்கல அப்படின்னா ஏக்கம் வருகிறது, கோபம் வருகிறது. சோ அது அந்த சைக்கிள் நம்ம பார்த்திருக்கிறோம். சோ ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப இனிப்பா இருக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் கடைசியில வந்து அது துக்கத்தில் தான் முடியும். சோ அது விஷமா இப்ப நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரியான குணம் வந்து ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக இங்கே பகவான் நம்மளுக்கு சொல்றாரு. அப்போ தமோ குணத்தில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுணர்வை காண இயலாத, அவங்களுக்கு வந்து பகவானை பற்றிய எந்த அறிவும் இல்லை. அவங்களுக்கு அதுல வந்து நாட்டமே கிடையாது.
சோ ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கிறார்கள். அவங்க வந்து எந்த மாதிரியான மயக்க நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்னு தெரியும் நம்மளுக்கு இல்லைங்களா? எந்த உண்மையும் அவர்கள் வந்து உணர்ந்து கொள்ள மாட்டார்கள், சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். சோ நிறைய தூங்குவாங்க, அவங்க சோம்பேறித்தனமா இருப்பாங்க, ஒரு மாயையினால் வருகின்ற சுகம். சோ அவங்க மயக்கத்திலே இருக்கிறதுனால கனவுகள் பல கண்டு அந்த என்ன சொல்றது, ஒரு இந்த மயக்க நிலையில இருக்கிறதுனால அவங்க வந்து தமோ குணத்தில் இருப்பதாக இங்கே பகவான் நம்மளுக்கு சொல்றார். இப்போ நம்ம வந்து அந்த ரிசல்ட்ஸ் பார்க்க போறோம். இந்த ரிசல்ட்ஸ் நம்ம கடைசியில பார்க்கலாம், சரிங்களா? இங்க என்ன சொல்றாங்கங்கிறது மட்டும் நீங்க கவனிச்சு வச்சுக்கோங்க. 18க்கு பக்கத்துல நீங்க வந்திருந்தீங்கன்னா ஓகே அப்படிங்கிறாங்க. ஆனா 6க்கு அருகில் நீங்க இருந்தாங்கன்னா அங்க பாருங்க என்ன சிம்பல் காமிக்கிறது அப்படின்ட்டு. 12க்கு அருகில் இருந்தா நீங்க வந்து இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப மறுபடியும் 20வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். சர்வபூதேஷு ஏனைகம் பாவமவ்யயமீச்சதே அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஞானம் வித்தி சாத்விகம். 20வது ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது? எந்த அறிவால் எல்லா இருப்புகளிலும் வேற்றுமையில் ஒற்றுமையாய் ஒரே வேறுபாடற்ற ஆன்மீக இயற்கை காணப்படுகின்றதோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், பகவான் வந்து உயிர்வாளிகளை வேறு வேறு விதமாக படைத்திருக்கிறார். ஆனா எல்லாருடைய மனசிலும் பகவான் பரமாத்மாவாக இருக்கிறார். அத வந்து நம்ம மனிதர்கள் வந்து நம்ம அப்படி சமநோக்கா பார்க்க முடியல நம்மனால. ஆனா வந்து ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், ஞானிகள் அவங்க எல்லாமே வந்து எல்லோரையுமே வந்து எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா அவங்க மனசுல இருக்கிற பரமாத்மா மட்டும்தான் தெரியும். இங்க பாருங்க, நாயோ பூனையோ குரங்கோ மனிதர்களோ இவங்கெல்லாம் வேற வேறையா தெரிய மாட்டாங்க. எல்லாரையும் உயிர்வாளிகளாக அவர்களுடைய மனத்தில் பகவான் வந்து பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார் அப்படிங்கிற எண்ணத்தோட சமநோக்காதான் ஈக்குவேஷன்ஸா தான் பார்ப்பாங்க அப்படின்னு பகவான் சொல்றார். மறுபடியும் இந்த 33வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது? கிருத்யா யயா தாரயதே மன பிரணாந்திரே க்ரியாக யோகேன வ்யபிசாரிண்யா த்ரிதீசா பார்த்த சாத்விகி. பிருதாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிச்சயத்துடன் காக்கப்படுவதும் இவ்வாறு மனத்தையும் வாழ்வையும் புலன் இயக்கங்களையும் அடக்குவதுமான உறுதி சத்துவ குணத்தில் இருப்பதாகும். இது நம்ம ஆல்ரெடி பார்த்த ஸ்லோகம் தான், மறுபடியும் ரிப்பீட் ஆகிறது. அவங்களுடைய மன உறுதி எப்படிப்பட்டது? சத்துவ குணத்தில் இருப்பவர்களுடைய மன உறுதியை ஏதாலும் யாராலும் குலைக்க முடியாது அப்படிங்கிறது தான் பகவான் இங்க வந்து சொல்றாரு. ஏன் அப்படின்னா அந்த மன உறுதி, அவர்களுடைய மனசு, இது எல்லாமே யோக பயிற்சியால் பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். 41, 42, 43, 44 இந்த ஸ்லோகங்கள்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். லலிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, நீங்க உங்களோடது வேணா ஸ்டார்ட் பண்ணலாம் மாதாஜி. இது பெரிய சாப்டர் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் மாதாஜி, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க பாருங்க மாதாஜி. நீங்க ஓகே. ஹரே கிருஷ்ணா, யூ வெல்கம் மாதாஜி. நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா? எப்படி? நான் பண்றேன். இப்போ உங்களோட ஸ்கிரீன் பந்த் ஆகும், க்ளோஸ் ஆயிடும். அப்ப என்னோடது வந்து நான் இது பண்ண முடியாது இல்ல மாதாஜி? நான் வந்து இப்ப என்னோட ப்ரொஜெக்ட் பண்ணும்போது உங்களோட போயிடும். ஓகே ஓகே. அடல்ட்ஸ் இல்லையா மாதாஜி? இது அடல்ட்ஸ் குரூப் தானே? ஆமா, அடல்ட்ஸ் குரூப் தான் மாதாஜி, அடல்ட்ஸ் தான். கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா எவ்ரிபடி. ஐ அம் லலிதா நாராயணன். கிட்ஸ் செக்ஷன்ல நான் வந்து டீச்சரா இருக்கேன்.
6 மணி குரூப்ல ஜஸ்ட் ஒரு 5-10 நிமிஷம் நான் உங்களுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறேன். மாதாஜி பெர்மிஷனோட வந்திருக்கேன் நான். ஜஸ்ட் சொல்றதுக்கு எங்களுக்கு எல்லாம் கிட் நம்ம இது இஸ்கான் மங்களூர்ல கிட் செக்ஷன் நடக்கிறது. அப்ப நீங்க உங்க வீட்டுல உள்ள பசங்களை எல்லாம் அனுப்பினாலும் இப்ப நமக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் இவ்வளவு நல்லா புரியறது இல்லையா? அது போல சின்ன குழந்தைகளுக்கு இன்னும் நல்லாவே புரியும். நல்லா அழகா ஸ்லோன்னு சொல்லுவா. அப்ப அது வந்து நம்ம வந்து we should help them. இப்பவே நம்ம வந்து அவளுக்கு ட்ரெயின் பண்ணா they will come up. நல்லா படிச்சு வந்துடுவா. நம்ம வயசுல வந்து எனக்கு ஈஸியாவே புரிஞ்சுப்பா. சோ அந்த மாதிரி நாங்க என்ன அது ப்ரோக்ராம் பண்றோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் தெரிஞ்சிருக்கும். தெரியாத வாழ்க்கை இது ஒரு ஜஸ்ட் நான் இங்க ஒரு பிபிடி காட்டி உங்களுக்கு புரிய கேப்ட் பண்ணி வந்திருக்கேன். இதுதான் உங்களுக்கு தெரியும் நம்மளோட இஸ்கான் மங்களூரோட டைட்டி. ஸோ அதை தினமும் அதை வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு தான் நாங்க உள்ளே போறோம். அது எல்லாம் ஸ்லைட்லி காட்டுங்க. நம்ம பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபால். இவர் வந்து குரு மகாராஜ் ஜெயபதக சுவாமி. இப்போ வரப்போற 31st வந்து நிறைய பேர் தீட்சையெல்லாம் வாங்க போறா. தீட்சைன்னா வந்து ஷெல்டர் அப்படின்னு வாங்க போறான். அவர் ஹீஸ் தேர் இன் மாயாப்பூர். அப்புறம் இவர் நம்மளோட கோயில் பிரசிடென்ட் ராமனிஷ்டா தாஸ் பிரபு. இப்போ இந்த சில்ட்ரன் ப்ரோக்ராம் என்னன்னாக்கா உங்களை மாதிரி இதே டைமிங் தான் இருக்கும். ஆனா ஸ்லைட்ஸ் தான் டிஃப்ரெண்டா இருக்கும். டீச்சர்ஸும் அது போல டிஃப்ரெண்டா இருப்பான். அண்ட் ஜனவரி 3 உங்களுக்கு எப்படி இது ஆரம்பிக்கிறதோ அது அந்த கிட் செக்ஷன் ஆரம்பிக்கும். பகவத்கீதா ஓவர்வியூ 6 to 10 இயர்ஸ்க்கு ஒரு குரூப்பா பிரிச்சிருக்கோம். 11 to 15 குரூப்பா பிரிச்சிருக்கோம். தமிழ்ல இன்னும் நிறைய பேர் வரல. இன்னும் கிட்ஸ் எல்லாம் எனக்கு யாருக்கு அவேர்னஸ் இல்லைன்னு நினைக்கிறேன், யாருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால இன்னும் வரல. அப்ப அது என்ன ஆயிடுதுன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. அப்போ ஒரே ஒரு டீச்சர் வந்து எல்லாமே 6 to 15 வரைக்கும் எல்லாரையுமே சேர்ந்துதான் நாங்க எடுக்கிறோம் இப்போதைக்கு. ஆனா நிறைய கிட்ஸ் இப்ப ஹிந்தி இங்கிலீஷ் எல்லாம் பார்த்தோன்னா அழகா பிரிச்சுட்டா. 6 to 10லயே ஒரு 3-4 பேர் சொல்லி கொடுக்குறான். அண்ட் 11 to 15 ஒரு 4-5 பேர் சொல்லி. அதனால அதுக்கு மேலேயே இருக்கும். ஏன்னா எவ்ரி மந்த் இன்க்ரீஸ் ஆகிட்டே போறது. ஒண்ணு நம்ம தமிழ்ல கொஞ்சம் அவேர்னஸ் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வந்து அது கொஞ்சம் உங்களுக்கு தான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். உங்க வீட்டு குழந்தைகளை அவாழ்ட்டையும் சொல்லலாம் ஜாயின் பண்றதுக்கு. உங்களுக்கு எப்பெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு நேரம் கிடைக்கிறதோ காத்தால 6 மணிக்கு நான் எடுக்கிறேன். காத்தால சீக்கிரம் எந்திக்கிற பசங்களா இருக்கா, ஒரு 8 மணி 9 மணிக்கு தான் ஸ்கூல் போறேன்னா they can attend that. இல்ல சாயந்தரம் 4 மணிக்கு ஃப்ரீனாக்கா மங்கள மாதாஜின்னு ஒருத்தர் இருக்காங்க. நல்ல சீனியர் டீச்சர், ரொம்ப நல்லா சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதாஜி சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 7 மணிக்கு ஒரு மாதாஜி இருக்காங்க. ஸோ எப்போ உங்களுக்கு சௌரியமா இருக்கும். இப்ப என்ன ஃப்ரீ எஜுகேஷன் தானே, நீங்களாம் படிக்கிறப்ப அவளும் படிச்சா வீட்டுல ஒரு அட்மாஸ்பியரே நல்லா இருக்கும். குழந்தைகளும் படிப்பா, நம்மளும் படிச்சுட்டு இருப்போம். நாம ஜபம் பண்ண ஒரு காம்படிஷனா எல்லாருமே சேர்ந்து பண்ணலாம். ஓகே. அப்போ இது என்ன சொல்றேன்னா பகவத்கீதா இது ஏஜ் குரூப்பா பிரிச்சிருக்கோம். ஸ்லோகா ரெசிடேஷன் ரொம்ப நன்னா சொல்றா. நீங்களாம் வந்து கேட்கணும். எப்படி அடல்ட்ஸுக்கு வந்து ஏகாதசியில வந்து நாங்க இது கொடுக்கணும் இல்லையா, சான்ஸ் கொடுக்கணும். நானும் அதுல பங்கேற்றிருக்கேன். 18 days கோர்ஸ் அவங்கள மாதிரி நானும் பண்ணி ஏகாதசியில எல்லாம் நானும் ஹேண்ட் ரைஸ் பண்ணி ஐ ஹவ் சாண்டட் ரிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி படிச்சுதான் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம முன்னுக்கு வரும். அப்ப ஸ்லோகா ரெசிடேஷன் குழந்தைகளுக்கு இருக்கு. ஆனா அவளும் நல்லாவே படிக்கிறான். அவங்களுக்கு சட்டு கற்பூர புத்தி மாதிரி ஒன்னு சொல்றதோட சாரம் பிடிச்சிருந்து. இப்ப வந்து அட்வான்ஸ் புக்கிங் ஜான்வரி இந்த ஏகாதசி போக அடுத்த ஜான்வரி 15th ஏகாதசிக்கு அப்புறம் வருமே, ஜான்வரி மாச கடைசி அந்த ஏகாதசி புக்கிங் நடந்ததுக்கு இன்னும் 2-3 ஸ்லாட் தான் பாக்கி. அப்படி நீனான்னு போட்டு ஒரு இடத்துல அப்ளை பண்றான். சோ முதல் என்ன சொல்ல வரேன்னா நல்லா அவ படிக்கிறான். இப்போ உங்க வீட்டு குழந்தைகளும் வரணும். உங்களுக்கு எல்லாம் நாங்க ஃப்ரீயா அந்த குழந்தைகளுக்கு நாங்க ஃப்ரீயா சொல்லித்தரோம். அதனால அது நீங்க வரணும்னு சொல்லிட்டு தான் இந்த இது காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரீ கிளாஸஸ் ஃபார் 18 days, இன்டராக்டிவ் செஷன். நல்லா குழந்தைகிட்ட பேசி அவளை வந்து லெஃப்ட் எல்லாம் நம்ம விட மாட்டோம். நல்லா பேசி அவளும் பேசி, ஏன்னா எல்லாம் ஆன்லைன் வீடியோல இருப்போம். மோஸ்ட்லி எல்லாரும் வீடியோல இருப்பா. இல்லைன்னா நம்ம சொன்னா வீடியோல எல்லாம் வருவா. அப்ப பேசலாம். அவளுக்கே இதா இருக்கும், இன்டராக்டிவ் பண்றதுக்கு அவளுக்கு பிடிக்கும். அப்புறம் இந்த ஆர்ட் ஒர்க் எல்லாம் பண்ண சொல்லுவோம். கிராஃப்ட், டிராயிங் அதெல்லாம் பண்ண சொல்லுவோம். ஸ்டோரி எல்லாம் எழுத சொல்லுவோம். ஸ்டோரி டெல்லிங் குவிஸ் இருக்கும், ஃப்ரீ சர்டிபிகேட். இதெல்லாம் உங்களோட இது மாதிரி ஒன்லி ஸ்லைட்ஸ் மாத்திரம் உங்களோட மாதிரி இருக்காது. அவளுக்கு புரியுற போல ஸ்லைட் இருக்கும். தமிழ்ல எழுதிருக்கும். இப்ப தமிழ்ல எடுக்கிறதுனால தமிழ்ல இருக்கும், இங்கிலீஷும் இருக்கும். சில குழந்தைகளுக்கு தமிழ் தெரியாது. ஏன்னா ஃபாரின்ல இருந்து யூஎஸ்ல இருந்தும் குழந்தைகள் வருவா. யூஎஸ்ல இருந்து சிங்கப்பூர், மலேசியா அந்த குழந்தைகள் இருக்கா. ஏன்னா 6 மணிங்கிறது அவளுக்கு சௌரியமா இருக்கு. நம்ம குழந்தைகளுக்கு தான் சீக்கிரம் இருக்கு. ஸோ தேர் ஆல் அட்டெண்டிங். அப்புறம் எல்லாம் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ் வச்சிருக்கிறோம். தமிழ் மாத்திரம் இல்ல, டோட்டல் இப்ப 11 லாங்குவேஜஸ் ஆயிடுச்சு. 11 லாங்குவேஜஸ்ல எல்லாரும் வராங்க. நம்ம தமிழ்ல கொஞ்சம் கம்மியா இருக்கு. தமிழ், மலையாளம், இந்த குஜராத்தி, ஒரியா, மராட்டி எல்லாம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வி கேன் அண்டர்ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. தமிழ்லாம் ரொம்ப ஐ திங்க் போன வருஷம் 2020 ஜூன்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப இருந்தாங்க பசங்க இருந்தாங்க. இப்ப கொஞ்சம் கம்மியா இருக்கு. அது ஏன் தெரியல. அப்ப மேபி அவேர்னஸ் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அது சொல்றதுதான் வந்திருக்கேன். டைமிங் வந்து சொன்னேன் 6 AM, 4 PM, 5 PM, 7 PM, 9 PM. இது வந்து நம்ம தமிழ்ல வந்து only 6 and 4 and 7 தான் இருக்கு. இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வரட்டும். 9 PM நாங்க ஆரம்பிக்கிறோம். 5 PM வேற லாங்குவேஜஸ் சொல்றது இல்லையா, அவளோட டைமிங் எல்லாம் இங்க போட்டுருக்காங்க.
செப்பரேட் பேச்சஸ் ஃபார் யூத், அதுவும் இருக்கு. இந்த 15 years வரைக்கும் எங்க கிட்ட படிச்சுட்டு யூத் தான் இப்ப தனியா ஆரம்பிச்சிருக்கோம். 3-4 மாசம் ஆச்சு. அவளும் படிக்கிறா 16 to 26. இல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஜஸ்ட் அவுட் ஆஃப் காலேஜ் ஆஃபீஸ் போறவா, அவளுக்கு புரியறா போல. சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணி எப்படின்னா அவங்க மாமூல அப்படிதான் ஒர்க் பண்ணோம். ஏதோ நம்ம சொல்றோம் கேட்டு அந்த மாதிரி இருக்காது. வை ஏன் அப்படின்பா. அவளுக்கு புரியறா போல அந்த மாதிரி ஸ்லைட்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி இவளும் சொல்லி கொடுக்கறதுக்கு இருக்காங்க. எல்லாம் டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க சொல்லி கொடுக்கறதுக்கு. சும்மா ஹவுஸ் வைஃப் மாதிரி இல்ல. டாக்டர் அவங்க பேரு சௌந்தரராஜன். ஐ forgotten the first name. பிரேமா சௌந்தரராஜன் மாதாஜி. பிரேமா சௌந்தரராஜன். பிரேமா சௌந்தரராஜன், எஸ். அப்ப எல்லாம் அவள பிஎஸ்சி டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா படிச்சவா. அப்புறம் இப்ப இங்கேயே நம்ம பார்க்கலாம். ஷீ இஸ் டாக்டர் ஐஸ்வர்யா. இவள இங்கிலீஷ்ல சொல்லித்தர கிட்ஸுக்கு. ஆனா ஷீ இஸ் பிராக்டிசிங் டாக்டர், கைனகாலஜிஸ்ட். ஷீ இஸ் இன் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கிங். இந்த மாதிரி இவர் நம்ம பிரபு. இப்போ ஜஸ்ட் ஒரு போட்டோ நாங்க காட்டியிருக்கோம். ஜஸ்ட் ஒரு நாளைக்கு அந்த மாதிரி ஒரு செஷன் எடுத்து அந்த டைம்ல போட்டோ எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இன்டராக்டிவ் செஷனா இருக்கும். பசங்க எல்லாம் ஆன்லைன்ல உட்கார்ந்து எல்லாம் பேசும் அழகா. ஓகே. அப்புறம் ஆர்ட் ஒர்க் வேணாம், டிராயிங் பண்றதுல அவளோட பெர்மிஷனோட தான் எடுத்துப்போம். நீங்க உங்களுக்கு ஆசையா இருந்தா கொடுங்க, நாங்க டிஸ்பிளே பண்றோம் அப்படிமோ. அவளோட பிபிடி எல்லாம் வச்சிருக்கோம். அது நிறைய டிராயிங் போடுவா. எழுதி ஏதாவது ஸ்டோரி எல்லாம் எழுதுனா அழகா எழுதி எல்லாம் கொடுப்பான். ஒருத்தருக்கு ஒரு குழந்தைகள் ஒரு இது இருக்கும் இல்லையா, ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கும் இல்லையா, அது போல தே வில் ரியாக்ட். அதே போல ஏகாதசி சொன்னேன், கிட்ஸ் குழந்தைகள்லாம் ஏகாதசி போதும் அவ சாண்ட் பண்ணுவான். தே ஆர் மோர் இன்ட்ரெஸ்டட் இன் சாண்டிங். ரொம்ப நல்லா சொல்லுவா. நம்ம கேட்கலாம் போல இருக்கும். ஒரு இது பிசர் இல்லாம அவன் அழகா சொல்லுவான். அது இருக்கும் 4:30 to 7:30 ஆல் ஏகாதசி. நீங்களாம் அதுவும் அட்டென்ட் பண்ணலாம். அப்புறம் காம்படிஷன், ஆன் அண்ட் ஆஃப் காம்படிஷன். ஜெகநாத சுவாமியோட ஒரு காம்படிஷன் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி போது ஒரு காம்படிஷன். இனி ஏதாவது வந்துட்டே இருக்கும். ஆன் அண்ட் ஆஃப் ஏதாவது வந்ததுனாக்கா we'll make them participate in that also. ஃபேன்சி ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், ஸ்டோரி ரைட்டிங், ஸ்டோரி டெல்லிங், ஸ்லோகா ரெசிடேஷன் எல்லாம் இருக்கும். இங்கே என்ன போட்டுருக்கு, ஸ்லோகா ரெசிடேஷன், ஃபேன்சி ட்ரெஸ், கிருஷ்ணா பஜன் காம்படிஷன், இதெல்லாம் இருக்கும். ஸோ இதுதான் ஜஸ்ட் எங்களோட போட்டோ எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இது என்ன சொல்ல வரேன்னா, அப்புறம் அந்த ஸ்கூல் நாங்க ஆரம்பிச்சிருக்கோம் ஒரு சண்டே ஸ்கூல். இது அதர் தன் பகவத்கீதா அவளுக்கு நான் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லிட்டு இதுல என்னென்ன டோட்டலி ஒரு நாளைக்கு வர சண்டே எனக்கு ஒன்லி பஜன். அப்ப அந்த பஜன் சொல்லி கொடுக்குற மாதாஜி சொல்லி கொடுப்பாங்க. அடுத்த வருஷம் போன சண்டே நான் என்ன அந்த இது விருந்தாவன் பக்கத்துள்ள ஊர் நமக்கு கேட்க நானே கேட்டது இல்லை. அதெல்லாம் அந்த பிபிடில இருந்து அதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ராதா குண்ணா என்னது, கிருஷ்ணா குண்ணா என்னது, கோவிந்த் குண்ணா என்னது, அங்குள்ள இடத்தோட இதெல்லாம் சொல்லிக்கிறேன். அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம பிரபுஜி கூட்டின்னு போறாரு February end and March. ஐ திங்க் 1 weekல 10 days போயிட்டு வரப்போறா. ஸோ அதுல எல்லாம் நீங்களாம் பங்கேற்கலாம். எல்லாம் இப்ப நான் குழந்தைகளுக்கு அதெல்லாம் சொல்லியிருக்கேன். அவளுக்கு எல்லாம் இன்ட்ரெஸ்ட் வந்தாச்சு, இல்ல போலாம் அப்படின்னு இருக்கான். ஸோ பேரண்ட்ஸ், ஆஸ் அ பேரண்ட், கிராண்ட் பேரண்ட்ஸ் நீங்களும் கொஞ்சம் ஒத்துழைச்சு அவங்களுக்கு எஸ் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புங்க. என்ன இப்ப நீங்க படிக்கிறவள அவளும் படிச்சுட்டு போறா. வீட்டுல ஒரே இதா இருக்கும், பஜனை கோஷ்டியா ரொம்ப இதா இருக்கும், சாத்விகமா இருக்கும் வீடே. ஓகே. அண்ட் இதுதான் இது நம்மளோட அடுத்த இதோட போஸ்டர். சிறுவர்களுக்கு 6 AM 4 PM and 7 PM. இங்க 6 to 10 years and 11 to 15. இப்ப குழந்தைகள் கம்மியா இருக்கிறதுனால we have combined. ஆனா நிறைய குழந்தைகள் இன்னும் வந்துன்னா we will separate. அது போல சொல்லி கொடுக்கலாம் அந்த மாதிரி. இது இளைஞர்களுக்கு சொன்னேன், யூத். அவன் 6 AM and 7 PM. ஏஜ் 16 to 25. and adults உங்களோட இந்த போச்சு அடல்ட்ஸ். இளைஞர்கள் பெரியவர்கள் தான். பெரியவர்கள் 3 PM 7 PM 26 இயர்ஸ்க்கு மேல. இப்ப நம்ம கிளாஸ் நடக்குது, இது போல நிறைய அடல்ட்ஸ் கிளாஸ் நடக்கிறது. ஸோ யூ ஆல் ஷுட் அட்டெண்ட். நீங்களும் பெரியவாழ்க்கும் சொல்லலாம், எல்லாம் பெரியவாளும் அட்டெண்ட் பண்ணிட்டு குழந்தைகள் கூட அவளும் அட்டெண்ட் பண்ண அவளுக்கு சீக்கிரமா புரிஞ்சுப்பான். அண்ட் அதுதான் இப்ப என்ன மாதாஜி சொல்லியிருப்பாங்க, அந்த இது ஹரே கிருஷ்ணா, நம்மளோட ஜபம் தானே இம்பார்ட்டன்ட். இந்த கீதா டே நம்மளோட இது ஆயிடுச்சு. என்னோட பிரசன்டேஷன் எடுத்து ஜஸ்ட் ஐ வாண்ட் டு ஆட் அபவுட் தட் கீதா டே. ஸ்டாப் ஷேர் பண்ணிக்கிறேன். கீதா டேல இப்போ நம்ம பகவத்கீதா எல்லாம் நம்ம விநியோகம் பண்றோம் இல்லையா, ரொம்ப சீப்ல விற்கிறா. ஸோ யூ மேக் அட்வான்டேஜ் ஆஃப் தட். இப்போ இருக்கிற ஆச்சு 31st முடிஞ்சிடும். அப்புறம் அடுத்து நான் வாங்கணும்னா திரும்பி அடுத்த டிசம்பர் தான். ஸோ இப்போ என்னன்னா வாங்கி வச்சிருக்கோம், ஒரு 5 புக்கு 10 புக்குன்னு வாங்கி வச்சுட்டோம்னா யாருக்கும் ஃப்ரீயா கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளோலாம் நம்ம தான தர்மம் எல்லாம் பண்ண வேண்டாம். அந்த கம்மி விலையில வாங்கினது கம்மி விலைக்கே கொடுக்கலாம். யார் இப்ப ஜாயின் பண்றாங்களோ, நம்ம 4 பேர்கிட்ட சொன்னா ஓஹோ அப்படி எவ்வளவு பேர்கிட்ட சொன்னா அப்படி நடக்கிறதா கேட்பாங்க. நாம நினைச்சுப்போம் இவ்வளவு பேர்கிட்ட சொல்றோமே, அது எப்படி அவ்வளவு ரீச் ஆக மாட்டேங்கிறது அப்படின்னு. இட் இஸ் நாட் ரீச்சிங் டு ஆல் தி பீப்புள். ஸோ நம்ம சொல்லி அவங்க சேரும்போது என்ன சேருவாங்க,
அப்ப அந்த டைம்ல அந்த புக்கு கொடுக்கலாம். நான் வந்து சீப்ல வாங்கியிருக்கேன்ப்பா, 160க்கு வாங்கியிருக்கேன். நான் இப்ப வாங்கின 5 செட்டு தமிழ், மலையாளம், மராட்டி, ஹிந்தி எல்லாம் கொடுத்து எல்லாம் ஆயிடுச்சு. தமிழ் மாத்திரம் எனக்கு வாங்கியிருக்கேன். ஏன்னா இங்கிலீஷ் தமிழ் என்னன்னா தமிழ்ல படிச்சா நமக்கு புரியும், இங்கிலீஷ் என்னதான் வந்தாலும். அப்ப அது 2 புக்கும் நான் வச்சிருக்கேன். இங்கிலீஷ் முதல்ல இருந்தே இருந்தது. அப்புறம் இது என்ன சொல்றேன், அப்ப அந்த டைம்ல அவள் கொடுத்துனாக்கா சீப்பாவும் இருக்கும். அவ கடையில வாங்கி 250 rupees, என்ன விலை எனக்கு தெரியாது இப்போ. அப்படி நிறைய விலையை கொடுத்து வாங்குறதுக்கு உங்ககிட்டே வாங்கிப்பா. ஸோ யூ வில் கெட் பேக் யர் மணி. நீங்க என்ன பைசா கொடுத்து வாங்கிருக்கீங்களோ அந்த பைசா உங்களுக்கு கிடைச்சிடும். சரி, ஜனவரியில ஒரு ஆள் தான் வந்தாலும் பாக்கி 4 புக் என்ன பண்றதுன்னா பிப்ரவரியில ட்ரை பண்ணலாம். ஒரு ஆள் வந்தா கூட அந்த புக்கு கொடுத்து விடலாம். நீங்க கொடுத்து நீங்க இட் இஸ் லைக் அன் இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க போட்ட காசு வந்துடும் உங்களுக்கு திரும்பி. யாருக்கும் ஃப்ரீயா கொடுக்காதீங்க, அதுக்கு விலையே இல்லை. ஃப்ரீயா கொடுத்தா விலையே இல்லை. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டோட கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணட்டும், அப்புறம் சொல்லலாம். இந்த புக்கு நான் சீப்ல வாங்கிட்டேன், இந்த ஒரு கீதா டே இது வந்தது, ஆஃபர் வந்தது, அப்போ நான் வாங்கினதுனால அது எங்கிட்ட இருந்தே எடுத்துங்கன்னு சொல்லி புரிய வச்சு அவ எடுத்துப்பாங்க டெஃபினட்டா. இல்ல உங்ககிட்ட இருந்து இல்ல பணம் ஜாஸ்தி கொடுத்து டிஸ்கவுண்ட் இதுல தான் வாங்கன்னு சொல்ல மாட்டேன். யாருமே அது சொல்ல மாட்டேன். when they get to buy at a lower price. So this is one request in the Bhagavad Gita books வாங்கோ. ஆயிடுச்சு இன்னைக்கு 23rd, just 1 week, 8 days இருக்கு. 31st குள்ள அந்த ஆஃபர் முடிஞ்சிடும். So make use of that also. And இப்போ மாயாப்பூர் போயிட்டு வந்தா, அதுபோல இப்போ இதுக்கு போறா, பிருந்தாவனம் போறா. So you can join that also. பிரபு கூட எல்லாம் போச்சுன்னா என்னன்னாக்கா இன்னும் நிறைய கோயிலாம் காட்டுவா. அது உள்ள என்ன மகத்துவம்னு சொல்லுவா. அவங்களோட இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டியை பார்க்க கிடைக்கும் இல்லையா. நம்ம சும்மா போறது போகலாம், நமக்கு தெரியாது யாரு என்ன இடத்த பத்தி எல்லாம் டீட்டெயில் தெரியாது. இவா கூட போச்சுன்னாக்கா கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, ரொம்ப தேங்க்ஸ் a lot. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் கிளாஸ் எடுத்துறது தொண்டே போயிடுது மாதாஜி. ஓ 18 days ஆயிடுது. இப்ப நாளையில இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலாம். ஆமா, மாதாஜி நான் குயிட் பண்ணிக்கிறேன். சரிங்க மாதாஜி. ஹரே தேங்க்யூ மாதாஜி. ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குறதா? கேக்குறது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஸ்கிரீன் தெரியறதா? தெரியுது மாதாஜி. ஓகே, இப்போ 41, 42, 43, 44 இந்த 4 ஸ்லோகங்கள் 41ல இருந்து பார்க்கலாம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ब्राह्मण क्षत्रिय विशां शूद्राणां सपरन्दभ कर्माणि प्रविभक्तानि स्वभाव प्रवैगुणै सवोदमस्तभः सौषं शान्तिरार्जवमेव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं प्रकर्म स्वभावजम् शौर्यं तेजोकृदिर्दास्यं युक्ते साप्यपलायनं दानमीश्वरभावस्य छात्रं कर्म स्वभावजम् कृषिकोरस्य वाणिज्यं सैवस्य कर्म स्वभावजम् परिचार्यात्मकं कर्म सूत्रस्यापि स्वभावजम्. ஸோ பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள் நம்மளுக்கு தெரியும். 4 வர்ணங்கள், 4 ஆசிரமங்கள் அப்படிங்கிறது. இங்க என்ன சொல்றார் பகவான் 42ல? சமோ அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகிறார்கள். ஸோ ஆசிரமம் அப்படிங்கிறது நம்ம பார்த்திருக்கோம். என்னது? பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள். ஸோ இந்த 4 தான் 4 ஆசிரமங்கள். அதுல பிராமணர்கள் எப்படி செயல்படுகிறார்கள் அப்படின்னா, எப்பவுமே அவங்க அமைதியா இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கு. ஸோ அவங்க தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம்னா கடவுள் நம்பிக்கை உடையவர்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவர்கள் பிராமணர்கள். சூரத்தனம்
எல்லாத்துலயுமே வந்து ஒரு வில்லத்தனத்தோட இருக்கிறாங்க, வலிமையா இருக்கிறாங்க, மன உறுதி இருக்கு, வளமை இருக்கு, போரில் தைரியம். சோ இவங்க வந்து ஏன்னா அப்பதானே வந்து ஒரு நாட்டுக்கு ஆபத்து அப்படின்னா சத்திரியர்கள் வந்து எதிர்த்து போரிடணும். இல்ல எதிராளி மன்னனை பார்த்து பயந்து ஓடினால் அவன் கோழை. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சோ அவங்க வந்து எப்படி இருக்கணும்? போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். சோ வில்லத்தனம் அப்படின்னு சொன்னது சூரத்தனம். அதாவது அவங்க வந்து எதிரியாளிகளை பார்த்து ஒரு பயப்படாத, ஒரு என்னானாலும் பார்த்துக்கலாம், என்னுடைய கடமை நாட்டை காப்பது, மக்களை காப்பது அப்படிங்கிறது அந்த மன உறுதி. சோ அந்த மாதிரி இருக்கிறது. இது வந்து சத்திரியர்களுடைய குணம் அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். சோ மர்ச்சன்ட்ஸ், சோ எல்லாமே மர்ச்சன்டைஸ் பண்றவங்க, விவசாயம் பார்க்கிறவங்க, இவங்க எல்லாமே வந்து பசுக்களை பராமரிக்கிறவங்க, இவங்க எல்லாம் வந்து வைசியர்கள். சோ அப்புறம் அதுக்கும் கீழே என்ன இருக்கு அப்படின்னா இயற்கையான செயல்கள், உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வது. சோ ரொம்ப கடுமையான உழைக்கக்கூடியவர்கள் இவர்கள், கடுமையான உழைப்பாளிகள். சோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. யாருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்கன்னா இந்த பிராமணர்களுக்கு, சத்திரியர்களுக்கு, வைசியர்களுக்கு இவங்க வந்து தொண்டு செய்வார்கள். இந்த சூத்திரர்கள் கடுமையினால உடல் உழைப்பினால் தொண்டு செய்வார்கள். இதுதான் வந்து 4 வகையான ஆசிரமங்கள் அப்படின்னு பிரிச்சிருக்கிறார் பகவான். யத பிரவృத்திர்பூதானா ஏன சர்ப்பமிதம் ததம் ஸ்வகர்மணத்தம் அப்யர்ச்ச சித்திம் விந்ததி மானவ. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாளிகளும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். இங்க பாருங்க, 4 பேர் பிராமணர்கள் இருக்கிறார்கள், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பண்ணிக்கோங்க ப்ளீஸ். மியூட் பண்ணிட்டேன் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. 4 பேர் இங்க பாருங்க, 4 ஆசிரமத்தை சேர்ந்தவர்கள், பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர், சரிங்களா? சோ இந்த மாதிரி இருக்கிற 4 ஆசிரமங்களுக்கும் பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு பகவான். யார் யார் என்னென்ன செய்யணும். பிராமணர் என்ன பண்றாரு? குருகுலம் அமைத்து வேத பாடங்களை சொல்லி தருகிறார். சோ கோவில் அந்த மாதிரி இடங்கள்ல வந்து யக்னங்கள் எல்லாம் செய்வார். அந்த மாதிரி சத்திரியர்கள் என்ன செய்வார்கள்? வந்து ஒரு யாராவது வந்து நாட்டுக்கோ மக்களுக்கோ துன்பம் விளைவித்தால் அவர்களை எதிர்த்து போர் புரிந்து நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவார்கள். அடுத்தது இங்க என்ன பண்றாங்க? விவசாயம் பண்றாங்க, வியாபாரம் பண்றாங்க. இங்க சூத்திரர்கள் என்ன பண்றாங்க? கடுமையாக உழைக்கிறார்கள். சோ இவங்களுக்குன்னு பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் இருக்கு. சோ நம்ம எல்லாருமே எங்க யார்கிட்ட இருந்து தோன்றினோம்? பகவான் கிட்ட இருந்து. யார் வந்து காத்து மாறி எல்லா பிரபஞ்சங்களிலும் பரவி இருக்கிறார்? பகவான் கிட்ட இருந்து. சோ அந்த இறைவனை எப்படி நம்ம வணங்கணும் அப்படின்னா, நமக்கு என்ன கடமைகள் விதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த விதிக்கப்பட்ட கடமைகளை செவ்வனே செய்வதன் மூலம் நாம் பக்குவம் அடைய முடியும். சோ அதுதான் பகவான் இங்க வந்து சொல்றாரு. உனக்கு என்ன டியூட்டி சொல்லியிருக்கோ அதை வந்து நீ வந்து கரெக்டா செய் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுண பரதர்மா ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவநியதம் கர்ம உருவன்னாப்னோதி கில்பிஷம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, மற்றவர்களுடைய கடமையை ஏற்று நம்ம செய்யக்கூடாது. பிராமணருடைய கடமையை வைசியர் செய்ய முடியுமா? சூத்திரர் செய்ய முடியுமா? முடியாது. சத்திரியர்களுடைய கடமையை பிராமணர் செய்ய முடியுமா? செய்ய முடியாது.
அந்த மாதிரிதான் உனக்குன்னு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை மட்டும் செய். மற்றவங்களுடைய கடமையை நீ சரிவர செய்தாலும் அது தப்புதான். உன்னுடைய கடமையில நீ கொஞ்சம் தவறிட்டானாலும் அதனால உனக்கு எந்த பாவ விளைவுகளும் இல்லை அப்படின்னு பகவான் சொல்றாரு. இத விளக்கி சொல்லணும் அப்படின்னா, இப்ப சத்திரியனான அர்ஜுனனுடைய கடமை என்ன? நாட்டை காப்பது, போர் புரிவது. போர் செய்ன்னு தானே பகவான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஆனா அர்ஜுனன் ஸ்டார்டிங்ல என்ன சொன்னாரு? நான் போர் செய்ய மாட்டேன், இவங்களை எல்லாம் கொல்ல மாட்டேன், இதனால் எனக்கு பாவம் சேரும் அப்படின்னு சொன்னாரு. அதனால நான் காட்டுக்கு போய் தவம் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ போர் தொழிலான தன்னுடைய கடமையை விட்டுவிட்டு அவர் தவம் செய்வது சன்னியாசிகளுடைய கடமை, அந்த கடமையை செய்ய போறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப பகவான் சொன்னாரு, அது தப்பு. உன்னுடைய கடமையை நீ சரிவர செய்யலைனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களுடைய கடமையை நீ பர்ஃபெக்டா செஞ்சாலும் அது தப்புதான் அப்படின்னு பகவான் ரொம்ப விளக்கமா சொல்லிட்டாரு. சோ இதுதான் இதனால நீ சரிவர செய்யலைனாலும் உனக்கு பாவ விளைவுகள் வராது. உன்னுடைய கடமையை நீ போர் செய்யற, அதுல நீ கொஞ்சம் தவறிட்டனாலும் பரவாயில்ல, உனக்கு பாவ விளைவுகள் உன்னை சேராது, எல்லாத்தையும் எனக்கு சமர்ப்பிச்சிரு அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. 49ல அசக்த புக்தி சர்வத்ர ஜிதாத்மா விகதஸ்ப்ருவக நைஸ்கர்மிய சித்திம் பரமாம் சம்யாசேனாதி கச்சதி. சுய கட்டுப்பாடு உடைய, பற்றற்ற மற்றும் எல்லா பௌதீக சுகத்தையும் புறக்கணிக்க கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். ஸோ யாரு செல்ஃப் கண்ட்ரோலோட இருக்காங்க, யாரு டிட்டாச்சா இருக்காங்க, எனக்கு இந்த பௌதீக சுகங்கள் எல்லாமே தற்காலிகமானது, என்னை இந்த பௌதீகத்தோடு பந்தப்படுத்துவது, இது எல்லாம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு யார் துறவை பயிற்சி செய்கிறார்கள். துறவு அப்படின்னா என்னன்னு நம்ம பார்த்தோம். நம்ம ஆசைப்படக்கூடிய, ஆசைகளை தூண்டக்கூடிய செயல்களை துறப்பது அப்படின்னு பார்த்தோம். அந்த மாதிரி பயிற்சி செய்வதனால நம்ம எத்தனையோ ஜென்மங்கள்ல நம்ம சேர்த்து வைத்த பாவங்களிலிருந்து நாம் விடுதலை அடையக்கூடிய பக்குவத்திற்கு வருவோம் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. பிரம்ம பூத பிரசன்னாத்மா நசோசதி ந காங்க்ஷதி தம சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். இவ்வாறு நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை, எல்லா உயிர்வாளிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகிறான். யார் பக்தி தொண்டை அடைகிறார்கள் அப்படின்னா, நம்ம முதல்ல சொன்னோம் பாத்தீங்களா, எந்த பற்றற்ற நிலையில் கடமையை கரெக்டா செய்யறவங்க, அப்புறம் பௌதீகத்துல ஆசை இல்லாதவங்க. சோ அந்த மாதிரி நிலை பெற்றவன் பரபிரம்மனை உணர்ந்து கொள்கிறார். எல்லா உயிர்வாளிகளிடத்தும் பகவான் இருக்கிறார் பரமாத்மாவாக அப்படின்னு யார் எல்லாத்தையும் சமநோக்கோடு செய்கிறார்களோ, அப்புறம் எதையும் அடையணும் அப்படிங்கிற ஆசை அவர்களுக்கு இல்லையோ, அவங்களுக்கு எந்த விருப்பங்களும் இல்லையோ, பகவானை திருப்தி செய்வது மட்டுமே அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறதோ, சோ அந்த நிலையில்தான் பக்தி தொண்டை அவன் அடைய முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாரு. பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் அஸ்ஸாஸ்மி தத்வதக ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விசதே தத் அனந்தரம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ஸோ பக்தி தொண்டு, டிவோஷனல் சர்வீஸ், அந்த டிவோஷனல் சர்வீஸுக்கு கூட நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தாவே, நல்லூல் இருந்தாவே, நம்ம ஏதாவது கொஞ்சம் நல்ல விஷயங்கள் போன ஜென்மத்துல, அதுக்கு முன்னாடி ஜென்மத்துல பண்ணி இருந்தால் மட்டும்தான் நம்மனால இந்த பக்தி தொண்டிற்கு வர முடியும். ஸோ பகவானை உள்ளது உள்ளபடி, அவர்தான் பரமபுருஷர், எல்லாத்துக்கும் காரணங்களுக்கெல்லாம் காரணர், காஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படிங்கிறத யார் புரிந்து கொள்ள முடியும்னா அவங்களால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும்.
சோ அந்த பக்தியினால் அந்த பக்தி தொண்டு செய்யும் போது பகவானுடைய திருநாடான கோலோக விருந்தாவனத்துக்கு போய் அங்கேயும் பகவானுக்கு நம்ம சேவைகள் செய்ய முடியும். சர்வ கர்மாண்யபிஷதா குர்வாணோ மத்யவாஸ்யர மத் பிரசாதத் அவாப்னோதி சாஸ்வதம் பதமவ்யயம். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டு இருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். சோ பகவானே பக்தர்களுக்கு பாதுகாப்பு தர்றாரு. எப்படி தர்றாருன்னு பாருங்க. எந்த செயல்கள்ல நம்ம ஈடுபட்டு இருந்தாலும் சரி, தூய பக்தனா அவன் இருந்தா பகவானுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்கிறோம். நம்ம அவருடைய கருணை மழை நம்ம மேல எப்பவுமே பொழிந்து கொண்டு இருக்கிறது. அந்த கருணை மழை எப்படி இருக்கிறது? நித்தியமானது, அழிவற்றது. அந்த இடத்திற்கு நம்மை அழைத்து செல்லும் சக்தி வாய்ந்தது. மச்சித்த சர்ப்ப துர்காணி மத் பிரசாதாத்தரிஷ்யசி அதசேத்வம் அகங்காரான் நஸ்ரோஷ்யசி வினங்ஷசி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். சோ எப்பவுமே பகவான எப்பவுமே மனசுல நினைச்சுக்கிட்டு அவருடைய காஸ்ட்லெஸ் மெர்சினால இந்த கட்டுண்ட வாழ்க்கையினோட தடங்கல்கள் எல்லாமே நம்மளுக்கு இந்த துக்காலயத்துல எல்லாமே தடங்கல்கள், துன்பங்கள் தான். இதையெல்லாம் நம்ம கடந்து போயிடலாம் அவருடைய கருணையினால. ஆனா அந்த உணர்வே இல்லாம பகவான் ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட இருந்து பிரிந்து வந்தவர்கள் நம்ம இந்த பௌதீகத்துல பந்தப்பட்டு இருக்கிறதுனாலேயே இப்படி துன்பப்படுகிறோம். ஆனா இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம பகவான் கிட்ட போய் சேர்ந்துடணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் அந்த உணர்வே இல்லாம அகங்காரத்துடன் நான் எனது அப்படிங்கிற அந்த ஃபால்ஸ் ஈகோவோட பகவான் என்ன சொல்றாரோ அதை கொஞ்சம் கூட மதிக்காம, சாஸ்திரங்களை மதிக்காம மனம் போன போக்கில் நடந்தால் அழிவு நிச்சயம் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஈஸ்வர சர்வபூதானாம் சுதேசே அர்ஜுன திஷ்டதி பிராயமன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயையா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாளிகளின் பயணங்களையும் ஹரே கிருஷ்ணா ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எகெயின் சம் நாய்ஸ், பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது மாதாஜி, ப்ளீஸ் மியூட் பண்ணிக்கோங்க. அமர்ந்து ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாளிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே நடத்துகிறார். சோ நம்முடைய பாடி அப்படிங்கிறது ஒரு இயந்திரம். இந்த இயந்திரம் பயணம் செய்கிறது. அந்த பயணத்தை நடத்தி கொண்டு போகிறவர் யார் அப்படின்னா நம்ம பகவான் தான். நம்ம பரமாத்மாவாக நம்முடைய இதயத்திலே வீற்றிருந்து அவர்தான் வழி நடத்துகிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. தம் ஏவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசதாத் பராம் சாந்திம் தானம் பிராப்ஸ்யதி சாஸ்வதம். பரத வழித்தோன்றலே, அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியும் உன்னதமான நித்தியமான இடத்தையும் நீ அடைவாய். சோ பகவான் கிட்ட முழுசா நம்மளை ஒப்படைச்சிடணும். எல்லாமே நீதான் அப்படின்னு நீங்களா பார்த்து எனக்கு என்ன நல்லதோ அதை செய்யுங்க. நம்ம அவர்கிட்ட இது கொடுங்க அது கொடுங்க அப்படின்னு நம்ம ஆர்டர் போட முடியாது. இது வியாபாரம் கிடையாது. சோ பகவான் கிட்ட சரணடைஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு என்ன வேணும், எப்ப தரணும், அது நல்லதா, எப்ப தந்தா அது நல்லது அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவரே நம்மளுக்கு எல்லாமே செய்வாரு. அவரது கருணையால் நம்ம மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். நம்ம நித்தியமான பகவானுடைய கோலோக விருந்தாவனத்தை அடைய முடியும். சோ நம்மளுடைய
அந்த பக்தி பாதையில் வந்து அவரே வந்து நம்மளை வழிநடத்துவார். இதி தே ஞானமாக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விம்ருஷ்யைதத் அசேக்ஷேன அதேச்சசி ததா குரு. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இது வந்து ரொம்ப ரகசியமானது. ஆனா இத வந்து நான் உனக்கு சொல்லி இருக்கிறேன். நீ எனது பக்தனும் சீடனும் ஆனதால் நான் உனக்கு இதை வந்து எடுத்துரைத்திருக்கின்றேன். சோ இதை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவ்வளோ நேரம் போரிடு, நீ வந்து இப்படி எல்லாம் நினைக்காத, அப்படி நினைக்காத, அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தவர் இப்ப நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். டெசிஷன் இஸ் யுவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீயே வந்து முடிவெடு அப்படின்னு சொல்லிட்டாரு. பகவான் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஃப்ரீ வில் கொடுத்திருக்கிறாரு. நம்ம அதை வந்து தப்பா பயன்படுத்துறோம். சோ இப்ப பகவான் வந்து அதேதான், உனக்கும் ஃப்ரீடம் இருக்கு, நான் வந்து சொல்ல வேண்டியது எல்லாமே சொல்லிட்டேன்ப்பா, உனக்கு எது சரின்னு படுதோ அதை செய் அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்றார். மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். பகவான் சத்தியமே பண்றாரு. எந்த கடவுளும் இப்படி இறங்கி வந்து நான் உனக்கு சத்தியம் பண்றேன் அப்படின்னு எந்த கடவுளும் சொன்னதே கிடையாது. பகவான் கிருஷ்ணர் சத்தியமே பண்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை பற்றி நினைத்து கொண்டிரு, எந்த செயல்கள் செய்கிறாயோ எனக்கு சமர்ப்பணம் செய், எதை நீ உண்கின்றாயோ எனக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீ அதை வந்து எடுத்துக்கோ, எதையெல்லாம் உண்டாக்குகிறாயோ அதை என்னோட பேரை சொல்லி செய் அப்படின்னு. சோ அதை முதலே நம்ம ஒரு ஸ்லோகத்துல நம்ம பார்த்திருக்கோம். சோ இப்படி அவரையே நினைச்சுக்கிட்டு அவரையே வழிபட்டு அவருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து இந்த மாதிரி அவருடைய நினைப்பிலே இருக்கும்போது நம்ம பகவானை சென்று அடைவோம் என்பதில் ஐயமில்லை. நீங்கெல்லாம் வந்து யாரெல்லாம் இந்த மாதிரி செய்கிறீர்களோ அவங்க வந்து பகவான் கிட்ட கண்டிப்பா போய் வந்து என்னை வந்து அடைவீர்கள். இதை வந்து நான் வந்து சத்தியம் பண்ணி சொல்றேன் அப்படின்னு அர்ஜுனருக்கு பகவான் சொல்றாரு. அதன் மூலம் நம்மளும் வந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த 2 ஸ்லோகங்களும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகங்கள், 65, 66. இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாவேப்யோ மோசயிஷ்யாமி மா சுசக. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கிறேன். முதல் ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு, என்னை இப்படி நினைச்சுக்கிட்டே இரு, எனக்கு வந்தனம் பண்ணு, நீ வந்து என்கிட்ட வந்து அடைவாய், இது சத்தியம் அப்படின்னு சொன்னாரு. இந்த ஸ்லோகத்துல எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து, எல்லா விதமான தர்மங்களையும் துறந்துன்னா என்ன துறக்க சொல்றாரு, இந்த சாமியை இப்படி கும்பிடலாமா, அந்த சாமியை அப்படி கும்பிடலாமா, இல்ல இந்த விரதம் இருக்கலாமா, அந்த விரதங்கள் இருக்கலாமா, அந்த மாதிரியான தர்மங்கள் எல்லாம் விட்டுவிடு, என்னிடம் மட்டுமே சரணடை, நான் என்கிட்ட மட்டும் வந்து சரணடைஞ்சிரு. சோ இந்த உன்னை வந்து எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் வந்து விடுவிக்கின்றேன். எத்தனையோ ஜென்மங்கள்ல நம்ம மூட்டை மூட்டையா சேர்த்து வச்சிருக்கோம், அந்த பாவ விளைவுகளிலிருந்து நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே மாசூசக. சோ இந்த மாசூசக அப்படிங்கிற அந்த வார்த்தைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்க கேள்விப்பட்டீங்க சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். செகண்ட் சாப்டர்லயா மாதாஜி? சாப்டர்ல நான் கேட்கல மாதாஜி. அத்திவரதர் கையில எழுதிருந்தாங்க. ரொம்ப கரெக்டா சொன்னீங்க பிரபு, வெல் வெரி குட். இப்போ நம்ம எல்லாம் அத்திவரதரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா?
சோ அவருடைய கையில மா சுசக அப்படின்னு எழுதியிருக்கு. சோ அது என்ன சொல்றாரு அப்படின்னா அதுதான் சொல்றாரு. இங்க என்ன சொல்றாரோ அதுதான் அங்க எழுதி வச்சிருக்கிறாரு. பாவ விளைவுகளிலிருந்து நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. அதுதான் வந்து மாசுசக அப்படின்னு சொல்றாரு. சோ இதே மாதிரி இன்னும் 2 பெருமாள் கையில இருக்கு. நம்ம அடுத்த தடவை மீட் பண்ணும்போது அப்ப நீங்க வந்து எனக்கு சொல்லுங்க. சரிங்களா? சோ எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்னு உத்தரவாதமே தர்றாரு பகவான். சோ இதை விட நம்மளுக்கு என்ன வேண்டும்? நமக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு ஏதோ நம்ம போறோம், நம்மளுக்கு வந்து ஏதோ சர்ஜரி, சரிங்களா அப்படின்றோம். உடனே நம்ம அட்மிட் ஆன உடனே என்ன செய்வாங்க டாக்டர்ஸ்? நிறைய கொத்தா பேப்பருங்களை எடுத்துட்டு வந்து சைன் போட சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, நாங்க வந்து எங்கனால முடிஞ்சதை செய்யறோம், ஏதாவது எசகு விசகா ஆயிடுச்சுன்னா அதுக்கு நாங்க பொறுப்பில்ல அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி பேப்பர்ல சைன் வாங்கிப்பாங்க இல்லைங்களா? ஆனா இங்க வந்து ஆனா எம்பிபிஎஸ் படிச்சு எத்தனையோ ஸ்பெஷலைஸ்ட் எல்லாம் படிச்ச டாக்டருங்க தான் உங்களுடைய உயிருக்கு நான் உத்தரவாதம் இல்லை அப்படின்னு தான் பேப்பர்ல சைன் வாங்குறாங்க. ஆனா இங்க பகவான் என்ன சொல்றாரு? நான் உத்தரவாதம் தருகிறேன், நீங்க பயப்பட வேண்டாம், நீங்க பண்ணின பாவங்களிலிருந்தெல்லாம் உங்களை காக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி உத்தரவாதத்தை வேறு யாருமே தர முடியாது பகவானை தவிர. இதம் தேநாதபஸ்காய நாபக்தாய கதாசன நசா சுஸ்ரூதவே வாச்சியம் நசமாம்யோ அப்யசூயதி. இந்த ரகசியமான ஞானம் தவமில்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. இப்ப நம்ம இவ்வளவு நாளா 18 நாளா படிச்சுட்டு வந்தோம் இல்லைங்களா? இது ஒரு டீப் ஸ்டடி கிடையாது, ஓவர் வியூ தான். இத கூட யாருக்கெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு பகவான் கட்டளை இடுகிறார்? தவம் இல்லாதவர்களுக்கு, அதாவது தர்ம நெறிப்படி நடக்காதவர்களுக்கு, பக்தியே இல்லாத நாஸ்திகர்களுக்கு, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கு, பகவான் மேல பொறாமை கொண்டவர்களுக்கு, இந்த 4 பேருக்கும் என்னை பற்றி எதுவுமே நீங்க வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதம் பரமம் குஹ்யம் மத்பக்தே ஸ்வபிதாஸ்யதி பக்திம் மகி பராம் கிருத்வா மாம் ஏவைஷ்யத் அசம்சய. இந்த பரம ரகசியத்தை இடது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். சரி, யாருக்கெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரு, இப்ப யாருக்கெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஒரு ரகசியம், பரம ரகசியம். இந்த ரகசியத்தை வந்து ஒரு பக்தனுக்கு போய் நம்ம வந்து சொல்லலாம், விளக்கி சொல்லலாம், அவங்கள வந்து கிருஷ்ண பக்திக்கு அழைத்து வரலாம். சோ அதனால அழைத்து வருபவர்களுக்கு நம்ம என்ன பண்றோம்? தூய பக்தி தொண்டு செய்கிறோம். அப்படி அழைத்து வருவதன் மூலம் நம்ம வந்து கிருஷ்ணருடைய அன்புக்கு பாத்திரமாகிறோம். தூய பக்தி தொண்டு, டிவோஷனல் சர்வீஸ், அதுவும் ஒரு டிவோஷனல் சர்வீஸ் தான். சோ அவன் வந்து இறுதியில் என்னிடம் நிச்சயமாக திரும்பி வருவான். அந்த மாதிரி பக்தி தொண்டு செய்பவன் என்கிட்ட கண்டிப்பா வருவான் அப்படின்னு சொல்றாரு. நச தஸ்மான் மனுஷ்யேஷு கஸ்மின் மே பிரிய கிருத்தம பவிதா நச மே தஸ்மாத் அந்ய பிரியதரோ புவி. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. சோ யாரெல்லாம் வந்து சாமானியர்களை கூட கிருஷ்ண பக்தர்களாக மாற்றுகிறார்களோ அந்த மாதிரியான பிரியமான தொண்டன் எனக்கு வேற யாருமே கிடையாது. அவன்தான் எனக்கு பிரியமான தொண்டன். நானும் அவனுக்கு பிரியமானவன், அவனும் எனக்கு என்னுடைய மனசுல இருக்கிறான் அப்படிங்கிறத பகவான் வந்து உறுதியா சொல்றாரு. சோ நம்மெல்லாம் நாங்கெல்லாம் வந்து உங்க பாக்குறோம் இல்லைங்களா? என்ன நீங்க பாக்குறீங்க, ஆனா எனக்கு பின்னாடி எத்தனை பேர் வேலை பாக்குறாங்க, அவங்களுடைய முகமோ குரலோ நீங்க வந்து பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. அட்மின்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா? அவங்க எல்லாம் வந்து இந்த போஸ்டிங்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்ல குரூப்ல போடுறதுக்குன்னு நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இந்த நீங்க மாதாஜி வந்து இந்த போஸ்டர்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி சிறியவர்களுக்கு அப்படின்னு டைமிங்ஸ், பெரியவர்களுக்கு அப்படின்னு டைமிங்ஸ், அந்த மாதிரி எல்லாம் நிறைய போஸ்டர்ஸ் எல்லாம் பண்றவங்க
இந்த மாதிரி ஆஃப் ஸ்கிரீன்ல ஸ்கிரீனுக்கே வராம நிறைய பேர்கள் பக்தர்களாக உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்களும் அவர்களில் ஒரு பக்தர்களாக மாறலாம். எப்படி அப்படின்னு கேட்டா, உங்களுடைய பக்கத்தில் இருக்கின்ற நம்ம பெரியவர்களாகட்டும், இல்ல குழந்தைகளாகட்டும், இல்ல இளைஞர்களாகட்டும், இந்த கிருஷ்ண பக்திக்கு கூட்டிட்டு வர நீங்க ட்ரை பண்ணுங்க. அதன் மூலம் நீங்க கிருஷ்ணருடைய பக்திக்கு கண்டிப்பா பாத்திரமாவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அத்யேஸ்யதே சயம் இமம் தர்மியம் சம்பாதமாவயோ ஞான யக்ஞேன தேனாகம் இஷ்டஸ்யாம் இதி மேமதி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். பகவான் அனௌன்ஸே பண்ணிட்டாரு. எப்படி அர்ஜுனருக்கும் பகவானுக்கும் நடந்த இந்த கான்வர்சேஷன் அப்படிங்கிற இந்த பகவத்கீதையை நம்ம இப்ப கத்துக்கிட்டோம்னா முழுசா கத்துக்கல, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சு உள்ள வந்திருக்கோம். சோ நமக்கு ஏதோ கொஞ்சம் அறிவு இருக்கு, அதனாலதான் நம்ம பகவத்கீதையே நம்ம கத்துக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன முயற்சி எடுத்திருக்கிறோம். இன்னும் பகவான் மேல ஒரு பக்தியை வளர்த்துக்கிட்டு ஒரு பற்றை வளர்த்துக்கிட்டு அவரை நம்ம வழிபட ஆரம்பிப்போம். சோ அந்த மாதிரி கண்டிப்பா வழிபடுவோம் அப்படிங்கிறத பகவான் இங்கே அனௌன்ஸ் பண்றாரு. நம்ம பின்னாடி கிருஷ்ண பக்தர்கள் ஆவோம் அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. ஸ்ரத்தாவான் அனசூஸ்ய ஸ்ருணுயாத் அபியோ நர சோபி முக்த சுபாங் லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மணாம். மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். சோ பகவான் மேல 100% ஃபெய்த் இருக்கணும். பகவான் மேல பொறாமை இருக்காது. நம்மளுக்கு எல்லாம் பொறாமை இருக்காது கண்டிப்பா, இல்லைங்களா? யாருக்காவது பகவான் மேல பொறாமை இருக்கா? இருக்காது கண்டிப்பா. கரெக்டா டிவோட்டிஸ்? நான் உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை கரெக்ட் தானே? இதனை யாரொருவன் கேட்கின்றானோ, பகவான் சொல்றதை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் பாவ விளைவுகள் நம்ம அறிஞ்சு அறியாம நிறைய செஞ்சிருப்போம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி பாவங்களிலிருந்து விடுபட்டு நம்ம எங்க போவோம்? புண்ணியம் செய்தவர்கள் வாழ்கின்ற அந்த லோகங்களை அடைவோம் அப்படின்னு பகவான் சொல்றார். அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோக ஸ்மிருதிர் லப்தா த்வத் பிரசாதன் மயாச்யுத சிதோ அஸ்மி கத சந்தேக ஹரிஷ்யே வசனம் தவ. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சியடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். சோ அர்ஜுனன் ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. பகவான் சொன்னதையெல்லாம் கேட்டு, வீழ்ச்சி அடையாதவரே, சோ உங்களை வீழ்த்துவதற்கு எதுவுமே இல்லை. நீங்க தான் இந்த உலகத்தை படைச்சீங்க, காத்துக்கிட்டு இருக்கீங்க, அழிக்கிறதும் நீங்க தான் செய்றீங்க. என்னுடைய மயக்கம், நான் இத்தனை நாள் மயங்கி இருந்தேன், என்ன செய்யறது அப்படிங்கிறதே தெரியாம இருந்தேன். இப்போது எனக்கு அந்த மயக்கம் நீங்கி விட்டது. நான் உங்களுடைய கருணையினால் எனக்கு அந்த ஒரு தெளிவு கிடைத்திருக்கிறது. எல்லா சந்தேகங்களும் என்னை விட்டு நீங்கி விட்டன. இப்போது நான் மன உறுதியோட இருக்கிறேன். என்ன மன உறுதி? நீங்க என்ன செய்யன்னு சொன்னீங்களோ அத அப்படியே செய்ய தயாராக இருக்கிறேன். சோ அந்த மன உறுதி உங்களுக்கு எல்லாம் இருக்குதா டிவோட்டிஸ்? பகவான் என்ன சொன்னாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ற அந்த மன உறுதி உங்களுக்கு எல்லாம் இருக்குது மாதாஜி. வெரி குட். தங்களது உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன். உங்களோட உபதேசத்தின்படி அவர் மட்டும் இல்ல, நம்மளும் செயல்பட தயாராக இருக்கிறோம். 74, 75 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப யார் பேசுறாருன்னு பாருங்க. சஞ்சய உவாச்ச இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனஹ சம்பாதமிவ முஷ்ரோஷ
மத்புதம் ரோமஹர்ஷணம் व्यासप्रसादश्रुतवा नेतत् गुह्यतमं परं योगं योगेश्वर कृष्ण தாசாத் கதயத் ஸ்வயம். சோ இந்த 2 ஸ்லோகங்களும் என்ன சொல்கிறதுன்னா, சஞ்சயன் கூறினான். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த சஞ்சயன் எங்க இருக்கிறாரு? அஸ்தினாபுர அரண்மனையிலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய தூரதிருஷ்டி அப்படிங்கிற அந்த வேதவியாசர் கொடுத்த அந்த சக்தியின் பலனாக அதை பார்த்துக்கிட்டே இருந்து பகவானும் அர்ஜுனரும் பேசிக் கொண்டிருந்ததையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்து விட்டு சஞ்சயன் இவ்வாறு கூறுகிறார். இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் 2 மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். சோ இவங்க 2 பேரோட கான்வர்சேஷனை கேட்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கிறது. இந்த அற்புதமான விஷயங்களால் எனக்கு மயிர்கூச்செரிகிறது. என்னுடைய மயிர்கால்கள் எல்லாம் எப்படி புத்திட்டு நிற்கின்றன அப்படின்னு சொல்றாரு. சோ அவங்களோட 2 பேர்த்தோட 2 மகாத்மாக்கள் 2 பேருமே எப்படிப்பட்டவர்கள்னு தெரியும் இல்லைங்களா? சோ அந்த மகாத்மாக்களுடைய உரையாடலை கேட்டதால் நான் என்ன பண்ணிருக்கேன், அற்புதமான விஷயங்கள் கேட்டதனால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. வியாசரின் கருணையினால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். ஏன் ரகசியமான உரையாடல்னு சொல்றாங்க? அது போர்க்களத்தில் நடந்தது. போர்க்களத்துல எத்தனை பல்லாயிரக்கணக்கான படை வீரர்கள், மிருகங்கள் எல்லாமே அணிவகுத்து நிக்கிறாங்க. ஆனா யாருக்காவது கேட்டதா? இல்ல. இவங்க 2 பேரும் நடத்திய உரையாடல் மிகவும் ரகசியமானது. அது சஞ்சயனுக்கு மட்டுமே கேட்டது. சோ இதை நேரடியாக கேட்டதுனால அவர் ரொம்ப பாக்கியசாலி. ராஜத் சம்ஸ்ருத்யம் சம்ஸ்ருத்யத ராஜன் சம்ஸ்ருத்ய சம்ஸ்ருத்ய சம்பாதமிமமத்புதம் கேசவார்ஜுனயோ புண்ணியம் ஸ்ருஷ்யாமி ச முகூர்முகு. இங்க என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பமடைகின்றேன். அவருக்கு நம்பவே முடியல நம்ம இந்த கேட்டோமா அப்படின்னு. அதனால அவர் மறுபடியும் மறுபடியும் அந்த உரையாடல்களை நினைத்து பார்த்துக்கிறாரு. யார்கிட்ட பேசுறாரு அப்படின்னா, திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றாரு, மன்னரே அப்படின்ட்டு. இவங்க 2 பேத்துக்கும் நடந்த புனிதமான அற்புதமான உரையாடலை நான் மறுபடியும் மறுபடியும் நினைத்து பார்க்கிறேன், உணர்ச்சி வசப்படுகிறேன், இன்பமடைகிறேன் அப்படின்னு சொல்றாரு. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீ விஜயோ பூதீர் த்ருவாநீதிர் மதிர்மம. சோ யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். சோ இங்க அவங்களோட அபிப்பிராயத்தை சொல்றாங்க. எப்படிப்பட்டவர் பகவான்? யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர். சோ யோகிகளுக்கெல்லாம் இறைவன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் செல்வமும் வெற்றியும் நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி உன்னத வில்லாளி, அவரை மாதிரி ஒரு மிகச்சிறந்த வில்லாளி இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட திறமை வாய்ந்தவர். அவர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் செல்வமும் வெற்றியும் நிறைந்து இருக்கும். சோ அப்படிங்கிறது தான் இது என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு சொல்றாரு. சோ இதுதான் பகவத்கீதையுடைய கடைசி ஸ்லோகம். சோ இந்த சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம்? ஃப்ரீடம் ஃப்ரம் பாண்டேஜ் த்ரூ கர்ம யோகா. எப்படி இந்த பௌதீக பந்தத்திலிருந்து கர்மங்களை செய்வதன் மூலமாக, என்ன கர்மங்கள்? கிருஷ்ண கர்மங்கள், கிருஷ்ண உணர்வோடு செயல்படுவதன் மூலமாக எப்படி பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவது அப்படிங்கிறது. அப்புறம் 5 ஃபேக்டர்ஸ் ஆஃப் ஆக்ஷன், ஒரு செயல் நடக்கிறதுக்கு 5 காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது 3 modes control everything. எப்படி 3 முக்குணங்கள் எப்படி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம்.
அப்ப பியூரிபிகேஷன் த்ரூ வர்ணாசிரம தர்மா. ஸோ வர்ணாசிரம தர்மத்தின்படி நடக்கும்போது நாம் பக்குவ நிலையை எப்படி அடைவது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். பிரம்மன் பிளாட்ஃபார்ம், கான்பிடென்ஷியல் நாலேஜ், அதாவது குக்கியம், அந்த ரகசியமான ஞானம் என்பது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். பியூர் பக்தி, சோ தூய பக்தி, கலங்கமற்ற பக்தி அப்படின்னா ஆக்டிங் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், கிருஷ்ண உணர்வோடு செயல்படுவதுதான் பியூர் பக்தி. இதுதான் வந்து இந்த 18வது சாப்டரோட கன்க்ளூஷன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி, இன்னைக்கு ஏதாவது story கதை இருக்கு. இருக்குதா? இருக்கு, கதை இருக்கு மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. டிவோட்டீஸ் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, மாதாஜி கதையெல்லாம் முடிக்கட்டும். சரிங்களா? சொல்லுங்க மாதாஜி, இன்னைக்கு என்ன கதை மாதாஜி? எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்மளுடைய செஷனுடைய கடைசி நாள், அதனால எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷலாவே ஒரு கதையை எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு மாதாஜி சரணடையறத பத்தி பேசினாங்க. அந்த இதுல கடவுள் கிட்டக்க நம்ம எப்படி ஃபுல்லா சரண்டர் பண்ணணும், நம்மளையே எப்படி சரண்டர் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு கதை. ருக்மணியும் சத்யபாமாவும் கிருஷ்ணருடைய மனைவிகள்னுட்டு நமக்கு தெரியும். அப்போ அவ வந்து திரௌபதியை பார்த்து ரொம்ப வியந்தா. எப்படி கிருஷ்ணர் நம்ம இவ்வளவு தூரம் நம்ம வந்து கடவுளுக்கு வேண்டி நம்ம பணிவிடை செய்யறோம், அவர் மேல பக்தி வச்சிருக்கோம், அவரே நினைச்சுட்டு இருக்கோம் நம்ம. ஆனா நம்மளை விட எப்பவுமே பகவான் வந்து ஏன் திரௌபதியவே நினைச்சுட்டு இருக்கார் அப்படின்னுட்டு அவளுக்கு ரொம்ப வியப்பா இருந்தது. ஒரு வாட்டி திரௌபதி கிட்டேயே அவ 2 பேரும் போய் கேட்டா, எப்படி அவர் வந்து உன்னையே நினைச்சுட்டு இருக்கா, நாங்க எவ்வளவோ அவர்கிட்டயே இருக்கோம், அவரையே நாங்க எல்லா பணிவிடையெல்லாம் செஞ்சுட்டு பக்கத்துலயே தான் இருக்கோம், ஆனா எங்களை விட ஒன்னதான் அவர் வந்து நினைச்சுட்டு இருக்காளே, ஏன் எப்படின்னுட்டு கேக்குறா. அப்போ திரௌபதி சொல்றா, நீங்க எப்படி கடவுள் மேல நீங்க அன்பு வச்சிருக்கீங்களோ அதே மாதிரிதான் நானும் அன்பு வச்சிருக்கேன். ஆக்சுவலி திரௌபதி வந்து கிருஷ்ணருடைய தங்க மாதிரி, அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. திரௌபதி வந்து கிருஷ்ணரை வந்து தன்னுடைய குருவா நினைச்சுட்டு இருக்கா. சோ அவள் என்ன சொல்றா அப்படின்னாக்கா, நீங்கெல்லாம் வந்து கடவுள் வந்து என்னுடைய கிருஷ்ணர்ன்னுட்டு நீங்க அன்பு வைக்கிறீள், ஆனா நான் வந்து நானே கிருஷ்ணருடையது அப்படின்னுட்டு நான் அவர்கிட்ட என்ன ஒப்படைச்சிட்டேன். அப்போ அதனால கிருஷ்ணர் வந்து அப்படி ஒருத்தர்கிட்ட அவர்கிட்டயே நம்ம ஒப்படைச்சிட்டா, அவ வந்து அவளுக்கு என்னெல்லாமோ கஷ்டப்பட்டிருக்கா, துன்பம் நிறைய பட்டிருக்கா. அப்படி இருக்கும்போது அவள் எப்பவுமே ஒரு புகார் சொன்னதில்லை, தனக்கு இப்படி கஷ்டம் வந்ததே அப்படின்னு சொன்னதில்லை. தன்னோட வாழ்க்கையே கிருஷ்ணருடையதுன்னு அவள் விட்டுட்டா. என்னுடைய சந்தோஷமும் கிருஷ்ணருடையதுன்னு ஆயிடுத்து போது அப்போ என்னுடைய துக்கமும் கிருஷ்ணருடையது தானே. அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் எப்பவும் அவளை நினைப்பதாகத்தானே இருக்க முடியும். அவளை பத்தி ஐயோ அவளுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா அவளை எப்படி காப்பாத்துறதுன்னு அப்படித்தானே கடவுள் நம்ம ஃபுல்லா அவர்கிட்ட விட்டாச்சுன்னா அப்போ நம்மளை பத்தி அவர் தான் கவலைப்படணும், நம்ம ஏன் கவலைப்படணும், நம்ம ஃபுல்லா ஃப்ரீயா கடவுளையே நினைச்சுட்டு நிம்மதியா இருந்துடலாம். இதுதான் நான் ஒரு இது. அதாவது ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய வந்து தாயோடைய கையை பிடிச்சிட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கூட்டத்துல போகும்போது அந்த குழந்தை கை மிஸ் ஆகி போயிடும், இடிபாடு இல்லை. ஆனா ஒரு தாய் வந்து குழந்தைய பிடிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த என்ன கூட்டம் வந்தாலும் எந்த இடிபாடு வந்தாலும் தாய் வந்து அந்த குழந்தைய விட மாட்டா. இது மாதிரி கடவுள் தான் நமக்கு தாய். அப்போ நம்ம தாயோட கைக்குள்ள இருக்கணும். நம்ம தாயோட கையை பிடிக்கிறத விட்டுட்டு தாயோட கைக்குள்ள நம்ம கை இருந்துதானா எந்த ஒரு இடிபாடு வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் நம்மள கடவுள் விடவே மாட்டார். அதனால இதுல இருந்து நான் இந்த பகவத்கீதையோடைய ஃபுல் சாராம்சமும் நம்ம கடவுள் கிட்ட ஒப்படைச்சிடணும். நான் அப்படின்னு விட்டுறது, நான் கடவுளோடது அப்படின்னுட்டு நீங்க கையை தூக்கிடுங்க, அவர்தான் நமக்கு அப்படின்னுட்டு நீங்க இருந்துட்டேன்னா கடவுள் கண்டிப்பா நம்மள காப்பாத்தியே நம்மளுக்கு நல்லதே தான் நடக்கும். எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. இந்த செஷன் இந்த கிளாஸ் இதோட முடியறது. எல்லாரும் இதோட பயன் எல்லாருக்கும் கிருஷ்ணருடைய இது கிடைக்கட்டும் அப்படின்னுட்டு நான் சொல்லிக்க விரும்புறேன். தேங்க்யூ எல்லாருக்கும். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி.
ஒரே ஒரு நிமிஷம். ஹேமலதா மாதாஜி ரொம்ப நன்னா கதை சொன்னேள். தேங்க்யூ. சுகன்யா மாதாஜி உங்களோட எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கொடுத்து ரொம்ப வண்டர்ஃபுல்லா இருந்தது செஷன்ஸ். இன்னைக்கு லாஸ்ட் டே ஆஃப் த கிளாஸ். ஆமா. சுகன்யா இந்த மாஸ்டர் இது ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி, சார்ஜர் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஹேமலதா மாதாஜி. ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி, சுரோச்சனா மாதாஜி, தேங்க்யூ. உங்க வந்து நீங்க எனக்கு முன்னாடியே வந்து 1/2 hour வந்து நீங்க வந்து அந்த ஸ்லோகங்களை எல்லாம் வாசிச்சீங்க பாத்தீங்களா, அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் மாதாஜி. அதே மாதிரி நம்ம அட்மின் மாதாஜி அவங்களுக்கும் வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இந்த சமயத்துல நான் அவங்களுக்கு நன்றி சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஹேமலதா மாதாஜி உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் மாதாஜி. எல்லாத்தையும் விட உங்க செஷனுக்கு வந்திருக்கிற எல்லா டிவோட்டிஸும் நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்க வந்து இந்த சத்சங்கத்திலேயே இருக்கணும், அடுத்த லெவலுக்கு நீங்க வந்து போகணும் அப்படிங்கிறதுதான் என்னுடைய விருப்பமும் பகவானுடைய விருப்பமும் அதுவாகத்தான் இருக்கும். நீங்களும் அதுக்காக வந்து உங்களால என்னென்னலாம் முடியுமோ அது எல்லாமே செய்யுங்க. இந்த சத்சங்கத்திலே இருங்க, கிருஷ்ண பக்தியிலேயே இருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து கிருஷ்ண பிரேமையை வளர்த்து கொள்ளலாம். மாதாஜி சொல்லுங்க. தேங்க்யூ மாதாஜி. Thank you, Mataji. Thank you, Mataji. I have no words to express my devotion, especially in the 2 chapters. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த 2 சாப்டர் பார்க்கும்போது என்னுடைய filled with tears. எல்லாமே பகவான் தான் மாதாஜி. உங்களுக்கு அத எல்லாமே அறிவுறுத்துறது பகவான் தான். நம்மளை கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போறதும் பகவான் தான். நம்ம இப்ப மாதாஜி சொன்ன மாதிரி அவருடைய கைக்குள்ள நம்ம கைய கொடுத்துடலாம். அவர் நம்மள கரெக்டான வழியில வழிகாட்டி கூட்டிட்டு போவார். அந்த கிருஷ்ணனுடைய இது இருந்தாலும் அந்த சொன்ன வித மாதாஜிக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வணக்கம் மாதாஜி, ரொம்ப நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்போ எங்களுக்கு தெரியும் மாதாஜி? நாங்க இன்னைக்கு குரூப் நீங்க செக் பண்ணுங்க மாதாஜி, நாங்க லிங்க் அனுப்பிடுவோம். நீங்க வந்து எப்பவும் போல இந்த செஷன் எப்படி ஜாயின் பண்ணீங்களோ அதே மாதிரி நீங்க ஜாயின் பண்ணுங்க, சரிங்களா? செகண்ட் லெவல் போகணும் அப்படின்னு நினைக்கிறவ 2 மாலை வந்து ஜபம் பண்றவங்க நீங்க கண்டிப்பா ஜாயின் பண்ணலாம். இல்ல இன்னைக்கே கூட நான் இனிமேல் நான் வந்து 2 மாலை ஜபிக்கிறேன் அப்படின்னு பகவான் கிட்ட உறுதி எடுத்துட்டு நீங்க மறுபடியும் நீங்க வந்து லெவல் 2க்கு நீங்க வந்து ஜாயின் பண்ணலாம். மாதாஜி காலையில ஒண்ணு ஈவினிங் ஒண்ணு பண்ணலாமா மாதாஜி? உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி பண்ணலாம் மாதாஜி. ஏன்னா என்னுடைய வேலையெல்லாம் கொஞ்சம் இதாகுது, அதனால கொஞ்சம் நிதானமா தான் செய்ய முடியுது. நிதானமாவே செய்யுங்க. காலையில ஒரு மாலை, சாயந்தரம் ஒரு மாலை செய்யுங்க, ஒன்னும் தப்பே. மாதாஜி இதுக்கு சர்டிபிகேட் வேணுமா மாதாஜி? 2 பேர் பேசினா எனக்கு மாதாஜி 2 பேர் பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒருத்தரா பேசுங்க. யாரோ ஒருத்தர் சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க. நான் பேசலாமா? பேசுங்க. ஆதித்யாவா? ஆதித்யா. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. இப்ப செகண்ட் லெவல் போகணும்னா இதுக்கு நான் குயிஸ் எல்லாம் அட்டெண்ட் பண்ணல மாதாஜி. பண்ணலையா? ஆக்சுவலி நான் வெளியில இருக்கிறேன் மாதாஜி. இப்ப நான் திரும்ப லெவல் 1க்கே திரும்ப ஜாயின் பண்ணலாங்களா மாதாஜி? ஷூர், பண்ணலாம், தப்பு இல்ல. ஆனா கண்டிப்பா வந்து நீங்க அந்த குவிஸ் எல்லாம் அட்டெண்ட் பண்றதுக்கு நீங்க முயற்சி செய்யுங்க. இன்னொரு தடவை லெவல் 1க்கு வந்தாலும் நீங்க வந்து குவிஸ் அட்டெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அப்பதான் லெவல் 2க்கு நீங்க போக முடியும். ஹரே கிருஷ்ணா. நமஸ்தே ஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. செகண்ட் லெவலுக்கு நாங்க இது லிங்க் வந்துருச்சு, ஆனா எப்போ அதை ஃபில் பண்ணி அனுப்பணும் மாதாஜி? நீங்க இப்பவே ஃபில் பண்ணி அனுப்பிடலாம், இன்னைக்கே ஃபில் பண்ணி அனுப்பிடலாம். தன்யவாத் ஜி. தன்யவாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. மாதாஜி ஒரு சின்ன டவுட் மாதாஜி. சொல்லுங்க. இப்ப பாக்கியம் பண்ணவங்க தான் பகவத்கீதா அந்த ஸ்டோரி எல்லாம் கேட்க முடியும்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா. அப்ப திருதராஷ்டிரர் எப்படி கேட்டார் மாதாஜி? அவர் வந்து பகவானோடயே இருக்கிறாரு, பகவான் கூடவே இருக்கிறாரு இல்லையா? இல்லீங்களா? ஆனா அவரு கௌரவர் சைடு இல்லீங்களா? கௌரவங்களோட அப்பா. கௌரவர்களுடைய அப்பாதான், இல்லைன்னு சொல்லல, சரிங்களா? கூடவே பிறந்தவர் இல்லைங்களா? பாண்டு கூடவே பிறந்தவர். சோ அவங்க எல்லாம் உறவினர்கள்.
இல்லைங்களா? அதனால வந்து அவர் வந்து அந்த ஃபர்ஸ்ட் வந்து வியாசர் வந்து அந்த தூரதிருஷ்டி அப்படிங்கிற அந்த சக்தியை வந்து திருதராஷ்டிரருக்கு தான் கொடுக்கறதா இருந்தது. ஆனா அவர் வந்து வேண்டாம் சஞ்சயனுக்கு கொடுங்க அப்படின்னு அவர்தான் வந்து சஞ்சயனுக்கு கொடுக்க சொன்னாரு. சோ வியாசதேவர்னால் கிடைச்ச அந்த வாய்ப்பை வந்து சஞ்சயனுக்கு கொடுத்து சஞ்சயன் மூலமா அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஓகே மாதாஜி. அப்புறம் இன்னொன்னு வந்துட்டு இப்போ பிள்ளையார் வந்து அவரோட தந்தத்தை உடைச்சு இந்த கதையை எழுதினாருன்னு சொல்ற மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஆமா. அது உண்மைங்களா? ஆமாம் ஆமாம் அவர் அந்த ஸ்டோரி இருக்கு. ஆமா அப்ப வியாசர் சொல்ல சொல்ல இவரு பிள்ளையார் ஆமா வந்து ஆமா நிறுத்தாம எழுதணும் அப்படிங்கிறதுனால. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உங்க செஷன் ரொம்ப நல்லா இருந்தது. மனசுக்கு ரொம்ப கிளாரிட்டி மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் இதோட 5வது கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிருக்கேன். அப்படிங்களா? சரி சரி. ஆமா. ஏன் நீங்க லெவல் 2 போகலையா? லெவல் போயிருக்கேன். அதுவும் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே ஓகே பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. தாரணீஸ்வர் மேம் கிளாஸ்ல நான் அட்டெண்ட் பண்ணிருக்கேன். பண்ணுங்க மாதாஜி. லெவல் 2 அடுத்து ஹிட்ஸ்ல ஜாயின் பண்ணிருக்கேன். ஏன்னா கீதை கேட்ட பின்னாடி எனக்கு அத கட் பண்ணவே மனசே டைம் போகல. கேட்டுக்கிட்டே இருங்க மாதாஜி. எனக்கு எப்பவும் கேட்கணும், ஏதாவது கேட்டுட்டே இருக்கலாம். கண்டிப்பா. அதனால எனக்கு நான் அது பண்ணிட்டே தான் இருக்கேன். ஆனா குயிஸ் எல்லாம் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன மாதாஜினா எனக்கு செல்ல ஒரு சின்ன பிரச்சனைனால எனக்கு நேத்தைக்குள்ள குயிஸ் அட்டெண்ட் பண்ண முடியல. அந்த லிங்க் போயிடுச்சு. அப்படிங்களா? ஆமா. அதான் அதுக்கு அந்த லிங்க் ஒன்னு சென்ட் பண்ணி தருவீங்களா மாதாஜி? பண்றேன் மாதாஜி. பண்ணு. இன்னும் நான் அட்டெண்ட் பண்ணுவேன். இன்னும் இந்த ஃபர்ஸ்ட் லெவலும் அட்டெண்ட் பண்ணுவேன். அடுத்து மேல மேல யூ ஆர் வெல்கம் மாதாஜி. நீங்க அட்டெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எனக்கு கிளியர் ஆன பின்னாடி கண்டிப்பா இதுல எனக்கு சேவையா நான் ஜாயின் பண்ணணும். சேவை கண்டிப்பா பண்றது. கண்டிப்பா மாதாஜி. உங்களுடைய எண்ணம் வரவேற்கத்தக்கது. பகவான் அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வாரு. உங்களுக்கு தெரிஞ்சவர்களை எல்லாமே உங்களுடைய உறவினர்கள், பக்கத்து வீட்டுல குழந்தைங்க எல்லாரையுமே வந்து கிருஷ்ண பக்திக்கு கூட்டிட்டு வாங்க மாதாஜி. மாதாஜி எங்க ஊர்ல எல்லாரையுமே நான் சொல்றேன், யாருமே அத மைண்டே பண்ணல. இதுல உள்ள சுவாரஸ்யம் அவங்களுக்கு புரியவே இல்ல. வரமாட்டாங்க. அவ்வளவு சீக்கிரம் வர முடியாது. அவங்களுக்கு எல்லாம் வந்து நல்ல ஊழ் இருக்கணும், அதிர்ஷ்டம் இருக்கணும். அவங்கனால மட்டும்தான் வர முடியும். சொல்லுவது நம்முடைய கடமை, வருவதும் வராததும் அவர்களுடைய கர்மா. சரிங்களா? நம்ம சொல்றத சொல்லிடலாம், அவ்வளவு. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. பகவான் பாத்துப்பார். பகவான் கிட்ட நான் வேற இந்த கிளாஸ் அட்டெண்ட் பண்ண பின்னாடி நான் 2 அத்தியாயம் மனப்பாடமே பண்ணிட்டேன். ஓ வெரி குட் வெரி குட். 2வது அத்தியாயத்துல 40 பாட்டு கன்ஃபார்மா படிச்சுட்டேன். 12வது அத்தியாயத்துல 13 பாட்டு மனப்பாடம் பண்ணிட்டேன். 3rd அத்தியாயம் இப்ப 20 பாட்டு மனப்பாடம் பண்ணிட்டேன். எனக்கு எப்படியாவது கீதை அவ்வளோத்தையும் பாடம். ஓகே ஓகே. அந்த அளவுக்கு பகவான் உதவி பண்றாரு. இன்னும் பண்ணிட்டு இருக்கட்டும். உங்களுக்கு எல்லாருக்கும் தேங்க்ஸ் மாதாஜி. நீங்க எல்லாராலதான் எனக்கு இது முடிஞ்சிச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹலோ மாதாஜி, நிறைவேத்தி பேசுறேன். ரொம்ப தேங்க்ஸ். சொல்லுங்க மாதாஜி. ரொம்ப நல்லா பாடுறீங்க மாதாஜி. கீர்த்தன்ஸ் எல்லாம் கத்துக்கோங்க மாதாஜி. கீர்த்தன் கிளாஸ். நான் எம்ஏ மியூசிக் தான் மேடம். ஓகே. எம்ஏ மியூசிக் தான் நானு. ஓ சரிங்க மாதாஜி. நம்மளோட அந்த இஸ்கானோட கீர்த்தன் கிளாஸஸ் எல்லாம் நடக்கிறது இல்ல மாதாஜி. லிங்க் நான் அனுப்பியிருக்கேன் ஆல்ரெடி. கிருஷ்ணவேணி மாதாஜி எடுப்பாங்க. நீங்க 10 to 11 டெய்லி நினைக்கிறேன். இல்ல ஆல்டர்னேட் டேஸ், மண்டே, வெட்னஸ்டே, ஃப்ரைடே அந்த கிளாஸ்ல நீங்க சேர்ந்து நம்மளுடைய கீர்த்தன்ஸ் கத்துக்கோங்க மாதாஜி. ரொம்ப தேங்க்யூ மாதாஜி. நான் பெரிய டிப்ல இருந்தேன். இத கேட்டோன்னே 18 டேஸ் நடக்கிறதே கிடையாது. 1.5 மணி நேரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே வணக்கம். சொல்லுங்க பிரபு. வணக்கம் மாதாஜி. ரொம்ப நன்றி மாதாஜி. நான் உங்ககிட்ட கேட்டு நிறைய சந்தேகம் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க சொல்றதை கேட்டுட்டே எனக்கு நிறைய சந்தேகமே போயிருச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பகவத்கீதையில இவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை மாதாஜி. நான் சரி பகவத்கீதை புக் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். ஆனா நான் அதை பார்த்ததே இல்லை மாதாஜி. இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் பிரபு பகவத்கீதை புக்க வந்து எப்ப ஓபன் பண்ணணும் அப்படிங்கறது பகவான் தான் பிரபு தீர்மானிப்பாரு. நம்ம தீர்மானிக்க முடியாது. புக்க வாங்கி நம்ம வச்சிருப்போம், 30 வருஷமா வச்சிருப்போம். ஆனா திறந்து கூட ஒரு தடவை பார்த்திருக்கலாம், 1-2 தடவை. நம்மளுக்கு எதுவும் புரியாது. ஆனா அதை எப்ப படிக்கணும், எப்ப அப்படின்னு பகவான் தான் அவரை வந்து வெளிப்படுத்துவார். இதுல இருந்தே தெரியுது இல்லையா அவருடைய கருணை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. நீங்க லெவல் 2க்கு வாங்க பிரபு. லெவல் 2, லெவல் 3 இதெல்லாம் வந்து அட்டெண்ட் பண்ணுங்க பிரபு. கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணமா சொல்லுங்க. மாதாஜி உங்களுக்கு பெரிய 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 தேங்க்ஸ்.
நாங்க வந்து ஒரு டைமும் டிப்ரெஷன்ல இருக்கும் போதெல்லாம் நீங்க சொல்ற ஸ்டோரிஸ், நீங்க அதுல இருந்து சொல்ற சொல்யூஷன்ஸ் எங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப நான் இன்னொருத்தவங்களுக்கு சொல்ற அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் இன்னும் நிறைய லேர்ன் பண்ணணும், ஸ்லோகாஸ்லாம் தெரிஞ்சுக்கணும், அந்த ரெசிடேஷனை இன்னும் கேட்டுட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு எனக்கு. நான் ஆல்ரெடி நிறைய பார்த்திருக்கேன், அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்டிருக்கேன். பட் நீங்க சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கத்துக்கிற மாதிரி நிறைய இருந்தது. நன்றிமா, நன்றி. அது கிருஷ்ணர் தான் அவள் நம்மள வந்து கட்டி போட்டு வச்சிருக்காரு. நீங்க நிறைய கேட்டுக்கிட்டே இருங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும், டிப்ரெஷன் எல்லாமே வெளிவந்து நீங்க 4 பேருக்கு வந்து சொல்ற மாதிரி லெவலுக்கு நீங்க வருவீங்க. சரிங்களா? நீங்க பகவானை வந்து வேண்டிக்கிட்டே இருங்க, சாண்ட் பண்ணுங்க. நீங்க வந்து இதே லெவல்ல இருக்கக்கூடாது, அடுத்த லெவலுக்கு நீங்க போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே நான் கண்டிப்பா நெக்ஸ்ட் செஷனும் அட்டென்ட் பண்ணுவேன் மாதாஜி. பண்ணுங்க மாதாஜி, தாராளமா பண்ணுங்க. செஷன் அட்டென்ட் பண்ணும், நெக்ஸ்ட் லெவல் போகணும், ரெகுலர் ஸ்லோகாஸ் படிக்கணும் அப்படின்ற தாட் இருக்கு. பட் ஆனா கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூஸ்னால என்னால கண்டினியூ பண்ண முடியாமையும் போயிடுது. திருப்பி நெக்ஸ்ட் செஷன்ல இருந்து கண்டினியூ பண்ணுவோம் மாதாஜி. நம்ம பக்திக்கு வரும்போது நிறைய தடங்கல்கள் வரும். நம்ம அதையெல்லாம் தாண்டி வர்றோமா அப்படின்னு பகவான் டெஸ்ட் பண்ணுவாரு. சரிங்களா? நீங்க உறுதியோட இருக்கும்போது பகவான் ஹெல்ப் பண்ணுவாரு. கண்டிப்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க மாதாஜி உங்க சொற்பொழிவு. நன்றி மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா அடுத்த மாதாஜி. லெவலுக்கு வாங்க மாதாஜி. நீங்க எல்லாருமே அடுத்த லெவல்ல இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன். சரிங்களா? சரிங்க மாதாஜி, ரொம்ப நன்றிங்க மாதாஜி. சரிங்க மாதாஜி. மாதாஜி ரொம்ப நன்றி மாதாஜி. ஹேமலதா மாதாஜி, கலைவாணி மாதாஜி எல்லார்கிட்டையும் நன்றி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப நன்றி மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்ஸ் டு ஆல். தேங்க்யூமா, தேங்க்யூ. ஓகே, இந்த செஷனை நான் இதோட க்ளோஸ் பண்ணிக்க விரும்புறேன். வாஞ்சா கல்பதருப்யுஷ்ய கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Thank you very much. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி.